ஹரே கிருஷ்ணா. L2 வகுப்புக்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். நேத்திலேருந்து நம்ம வந்து 8th சாப்டர் ஆரம்பிச்சிட்டோம். 8வது சாப்டர். ஸ்டார்டிங்ல தான் கொஞ்சம் டெக்னிக்கல் இருக்கு. அப்புறம் வந்து வேற டாபிக்ல போனதுனால சுமூகமா போயிடும். இருந்தாலும் அந்த டாபிக் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணோம். அது நம்ம அந்த பிராணத்தை முடிஞ்ச அப்புறம் பார்க்கலாம். ஓகே, கீதா மாதாஜி ஆரம்பிச்சிருவோம். கீதா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிரானந்தஸ்ய ஞானாசநாசலாகயா சஷ்கோர் உன்மிலித்தம் ஏனே தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏனே பூதலே ஸ்வயம் ரூப கதா மையம் ததாதி ஸ்வய பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரு ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்கர ஜாதம் சககண ரகுநாதான்விதம் சாஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ணா சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ணா பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் சாம் விதம் ச. हे कृष्णा करुणा चिंदो दीन बंधो जगत प्रते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचना गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानु सुदे देवी प्रणमामि हरिप्रिये वांछा कल्पतरुभ्यश्च कृपा सिंधु एव च पतितानां पावन्योभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ब्रह्मणे देवाय गो ब्रह्मणा हिताय च जगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नम महावदात्याय कृष्णा प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौर इत्विषे नमः. गुरुवे गौर चंद्राय राधिकायै तथालये कृष्णाय कृष्ण भक्ताय तत् भक्ताय नमो नमः. नम ओं विष्णुपताय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी इति नामिने नमस्ते सरस्वदेवे गौरवाणी प्रचारिणे नीर विशेष शून्यवादी भाषक्लेश तारिणी श्री जय कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत कथाधर श्री भाषादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. थैंक यू सो मच. நம்ம வந்து பாடத்துக்கு போயிடலாம். இருந்து எடுக்கணும் இல்லையா மாதாஜி? 8.7 மாதாஜி. 8.7. ஓகே, நம்ம வந்து இது ஒரு டெக்னிக்கலா நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தோம். இப்ப நான் என்ன நினைச்சேன்னா, அப்புறம் சரி நம்மள பிபிடி வரும் இல்லையா, அதுல என்ன கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அது வந்து அப்புறம் கண்டினியூ ஆறுது கிடையாது. இருந்தாலும் அதுல என்ன இருக்குன்னு படிக்கிறது நான் தர்ணேஸ்வரி மாதாஜி கேட்டேன். பிபிடில இருக்க மாதாஜி அதுலயும் படிக்கணும். இப்ப இதை விட்டுட்டு திரும்பி பிபிடி போனாலும் கொஞ்சம் கஷ்டமாயிடும். கண்டினியூ இது. அந்த டாபிக் எடுக்க மாட்டாங்க. நேற்று யாரு வரலையோ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது நம்ம என்ன படிச்சோன்னே தெரிஞ்சிருக்காது. திரும்பி நம்ம ரீடும் பண்ணோம்னா அது கொஞ்சம் கஷ்டமா போகும். ஸோ வாட் வி வில் டூ இஸ் 8.7 படிச்சுன்னு போகலாம். திரும்பி எப்படி ரிவைஸ் பண்ணுவோம், நம்ம ரிவைஸ் பண்ணும்போது இல் அண்டர்ஸ்டாண்ட் பெட்டர். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, கீதா மாதாஜி ஆரம்பிச்சோம். ஹரே கிருஷ்ணா. படிக்கிற மாதாஜி. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாம் அனுஸ்மர யுத்சா மய்யர் பிதாமனோ புத்திர் மாம் ஏவைஷ்யஸ்ய அகம் சம்சயः அசம்சயः. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் எனவே, சர்வேஷு எல்லா, காலேஷு நேரத்திலும், மாம் என்னை, அனுஸ்மர எண்ணிக்கொண்டு, யுத்ய போரிடு, ச மேலும், மயி என்னிடம், அர்ப்பித சரணடைந்த, மனம், புத்தி, மாம் என்னை, ஏவ நிச்சயமாக, ஏஷ்யசி அடைவாய், அசம்ச ஐயமில்லை. எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உருவில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியும் எண்ணில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை. பொருளுரை. அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்ட இந்த அறிவுரை
பௌதீக செயல்களில் ஈடுபட்டிருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் மிக முக்கியமானதாகும். விதிக்கப்பட்ட கடமையையும் தொழிலையும் விட்டுவிடும்படி கடவுள் கூறவில்லை. அவற்றை தொடர்ந்து செய்து கொண்டே ஹரே கிருஷ்ண உச்சாடத்தின் மூலம் கிருஷ்ணரை நினைக்க முடியும். இது ஒருவனை பௌதீக கலங்களிலிருந்து தூய்மைப்படுத்தி அவனது மனதையும் புத்தியையும் கிருஷ்ணரில் ஈடுபடுத்தும். கிருஷ்ணரின் திருநாம உச்சாரத்தின் மூலம் உன்னத லோகமான கிருஷ்ணலோகத்திற்கு ஒருவன் மாற்றப்படுவான் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. செகண்டும் படிச்சிடும் போதா இதுல என்ன கொடுத்திருக்கு, மெயின் நமக்கு இதுதான் இம்பார்ட்டன்ட். நம்ம கர்மா விட்டுட்டு நம்மளோட டியூட்டியை விட்டுட்டு பகவானை வந்து சொல்லவே இல்லை ஒரு ஸ்லோகத்துல. எங்க சத்தம் வருது? ஐ திங்க் ஜானி மாதாஜியோட இல்ல உங்க கீதா மாதாஜி உள்ளா சத்தமே வரும் பின்னாடி. அதான் ஓகே, நோ ப்ராப்ளம். என்ன பண்ண முடியும் இது? அப்ப என்னது, பகவான் ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே நம்ம பாக்குறோம், ஒரு ஸ்லோகத்தையும் பாக்குறோம். உத்திஷ்டா கவுண்டே, நீ ஒன்னும் டியூட்டி பண்ணதான் சொல்ற, ஆனா நான் சொல்றேன் அதை நீ பண்ண, பகவான் சொல்றேன் அப்படின்னு பண்ண, அந்த மாதிரிதான் சொல்றேன். அப்ப எப்பவுமே வந்து டியூட்டி, நம்ம என்ன டியூட்டி வந்து ஆஸ் ஒரு நம்ம இப்பெல்லாம் ஹவுஸ் ஹோல்டர் இன்னும் ஹவுஸ் இதுல இருக்கோம் இல்லையா, பிரம்மச்சாரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிரம்மச்சரியத்தையும் இல்ல, துறவு மேற்கொண்டு நம்ம வந்து வீட்டை விட்டு போகவும் இல்லை. நமக்கு வந்து ஒரு டியூட்டி இருக்கும், ஏன்னா நம்ம வந்து ஃபேமிலி லைஃப்ல இருக்கிறதுனால அது பண்ணிட்டே பகவானை வந்து வழிபடணும்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இதுலயும் வந்து அதே தான் சொல்றாங்க. மாம் அனுஸ்மர யுத்தச்ச, இது ஒரு நிமிஷம் இங்க அது ஒரு நிமிஷம் ஆரோ மார்க் ஒரு நிமிஷம், மவுஸ் இல்லாதனால ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த வேர்டு இதுதான். தஸ்மாத் சர்வேஷு காலேஷு, எப்பவும் சர்வேஷு எந்த நேரமும், காலேஷு எந்த காலமா இருந்தாலும், மாம் அனுஸ்மர என்ன வந்து ஸ்மரணம் பண்ண அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் என்னது, மையற்ற மனோபுத்தி மாமே, அந்த மாதிரி நீ வந்து நிச்சயமா என்னை வந்து அடைவாய். அதுல வந்து ஒரு சந்தேகம் இல்லையா. சம்சயம்னா டவுட்ஃபுல், நீ என்ன வந்து அடைவியா இல்லையாங்கிற டவுட்ஃபுல், அது இல்ல. அசம்சய, கண்டிப்பா என்னை வந்து அடைவாய். எப்போ என்னது, எனவே எல்லா நேரத்திலும் என்னை எண்ணிக்கொண்டு போரிடு, எண்ணிக்கொண்டு போரிடுன்னு அவரோட டியூட்டி போரிடுறாரு அர்ஜுனோட. நமக்கெல்லாம் போரிடணும்னு சொல்லலையே, நமக்கு நம்ம என்ன டியூட்டி உண்டு அதை பண்ணலாம். ஆனா பகவானை நினைத்துட்டு பண்ணலாம். அதுதான் வந்து இதை இருக்கு. அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும், பகவானை அடைவது அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்ட இந்த அறிவுரை பௌத்திக செயல்களில் ஈடுபட்டிருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் மிக முக்கியமானது. சோ கம்பேர் பண்ணி பார்க்கணும். நம்ம அர்ஜுனனோட இடத்துல இருந்தா ஓகே, அர்ஜுனன் வந்து போரிடுறான், நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நமக்கு என்ன கடமை உண்டோ அதை பண்ணலாம். விதிக்கப்பட்ட கடமையையும் தொழிலையும் விட்டுவிடும்படி கடவுள் கூறவில்லை. அவற்றை தொடர்ந்து செய்து கொண்டே ஹரே கிருஷ்ண உச்சாடனத்தின் மூலம் கிருஷ்ணரை நினைக்க முடியும். இது ஒருவனை பௌதிக களங்களிலிருந்து தூய்மைப்படுத்தி அவனது மனதையும் புத்தியும் கிருஷ்ணரை ஈடுபடுத்தும். கிருஷ்ணனின் திருநாம உச்சாடனத்தின் மூலம் உன்னத லோகமான கிருஷ்ண லோகத்திற்கு ஒருவன் மாற்றப்படுவான் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை, ஐயமும் இல்லை, சந்தேகம் இல்லை. அது வந்து அண்டர்லைன் ஃபேக்ட். இப்போ நம்ம டியூட்டியை பண்ணிட்டு பகவான் வந்து இது பண்ணலாம், வழிபாடு பண்ணலாம். எஸ் மாதாஜியும் படிச்சு. அபியாசா யோக யுக்தேனே சேதசா நான்ய காமினா பரமம் புருஷம் திவ்யம் யாத்தி பார்த்தா அனுசித்தயன். யாபியாசா பயிற்சி, அபியாச யோக, அபியாச யோக, அபியாச பயிற்சி, அபியாச யோகனா பயிற்சி, அபியாச யோக பயிற்சி, அபியாச பயிற்சி, யோக மாதாஜி அபியாச யோக பயிற்சி, அபியாச யோகங்கிறது பயிற்சி. அபியாச யோகங்கிறது சான்ஸ்கிரிட் வேர்ட். ஓகேயா, எனக்கு அது பண்ண புக்ல இல்ல மாதாஜி, வேற மாதிரி புக்ல அப்படிதான் இருக்கு மாதாஜி. எப்படி பயிற்சி, அப்புறம் யோக யுக்தேனே, அப்புறம் சரி சரி சரி, புக்க பார்த்து படிக்கலாம். அது வேற இருக்கு. சரி சரி படிங்க. யோக யுக்தேனே தியானத்தில் ஈடுபட்டு சேதசா மனதாலும் புத்தியாலும் நான் அந்நிய காமினா அதிலிருந்து சற்றும் பெறாமல் பரமம் பரம புருஷம் புருஷர் திவ்யம் திவ்யமான யாதி அடைகிறான். பார்த்தாவின் மகனே அனுசிந்தையன் இடையராது எண்ணி பரமபுருஷ பகவானான என்னை தியானித்து எப்போதும் எனது மனதை என்னை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பெறாது பயிர் செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகிறான். பொருளுரை: இந்த ஸ்லோகத்தில் தன்னை நினைப்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை வலியுறுத்துகிறார்.
பகவான் கிருஷ்ணர். ஹரே கிருஷ்ணா மகாமந்திர உச்சாரத்தின் மூலம் கிருஷ்ணரை பற்றி நினைவு மீண்டும் எழுப்பப்படுகிறது. பரம புருஷன் ஒளி அதிர்வினை கேட்பதும் உச்சரிப்புவதுமான இந்த வழிமுறைகளில் காது, நாக்கு மற்றும் மனம் ஈடுபடுத்தப்படுகின்றன. இந்த உன்னதமான தியான முறையினை பயிற்சி செய்து மிகவும் எளிதானதாகும். மேலும் இவ்வழிமுறை பரம புருஷரை அடைய உதவுகிறது. புருஷம் என்றால் அனுபவிப்பாளர். உயிர்வாழிகள் இறைவனின் நடுநாடு சக்தியை சேர்ந்தவர்கள் என்ற போதிலும் பௌதிகத்தின் கலங்கத்தில் உள்ளனர். தங்களையே அனுபவிப்பாளராக எண்ணிக்கொண்டுள்ள போதும் அவர்கள் பரம அனுபவிப்பாளர் அல்ல. நாராயணர், வாசுதேவர் முதலிய பல்வேறு தோற்றங்களாகவும் விரிவுகளாகவும் விளங்கும் பரம புருஷ பகவானே பரம அனுபவிப்பாளர் என்பது இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஒரு பக்தன் வந்தனைக்கு உரியவரான பரம புருஷரை அவர் எந்த உருவிலும், நாராயணர், கிருஷ்ணர், ராமர் என்ற எந்த உருவிலும் ஹரே கிருஷ்ணா உச்சாரத்தின் மூலம் இடையராது நினைவு கொள்ள முடியும். இப்பயிற்சி அவனை தூய்மைப்படுத்தும். மேலும் தனது இடையராத உச்சாரணத்தின் விளைவால் வாழ்வின் இறுதியில் அவன் இறைவனின் திருநாட்டுக்கு மாற்றப்படுகிறான். யோக பயிற்சி என்பது உள்ளிருக்கும் பரமாத்மா மீது தியானிப்பதாகும். அதே போலவே ஹரே கிருஷ்ணா உச்சாரணத்தின் மூலம் ஒருவன் எப்போதும் தனது மனதை பரம புருஷன் மீது நிலைநிறுத்துகிறான். மனம் சஞ்சலமானது என்பதால் கிருஷ்ணரை நினைப்பதற்கு அதை வலியுறுத்துவது அவசியமாகும். இவ்விஷயத்தில் அடிக்கடி கொடுக்கப்படும் ஒரு உதாரணம் பட்டுப்பூச்சி ஆக வேண்டும் என்ற விருப்பத்தினால் ஒரு வாழ்வில் பட்டுப்பூச்சியாக மாற்றம் பெறும் கம்பளி பூச்சி ஆகும். அதே போலவே நாம் கிருஷ்ணர் இடையராது நினைத்தால் வாழ்வின் இறுதியில் நாம் அவரை போன்ற உடலமைப்பை பெறுவது உறுதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுதான் சாயுஜி. நாம் அவரை போன்ற உடலமைப்பை பெறுவது உறுதி. அப்ப அது நிறைய அந்த நேத்திக்கு நான் சொன்னேன் இல்லையா, 6 விதமான முக்தி, அந்த இதுல அது வருது. சாரூபிய, சாயுஜ்ய, அந்த மாதிரி எல்லாம் வருது. இது சாரூபிய ரூபம். அதே போல பகவானுடைய ரூபம் கிடைக்கும். என்ன கொடுத்திருக்கு பதத்தில், பகவான் எந்த நேரமும் நினைவு கூறணும். அது அப்படி என்ன பிராக்டிஸ் பண்ணதான் மனசுல அது நிற்கும். அப்ப அந்த நேத்திக்கு பார்த்தோம் இல்லையா, அந்த ஆழ்வார் சொன்னது. அப்புறம் கடைசியில நமக்கு இந்த நாக்கு தழுத்தழுத்து போகும், ஒண்ணும் பேச்சு வராது. அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல எப்படி பகவான் நினைக்க முடியும்னா பழகிடும். நம்ம இப்பவே நல்லா சொல்லிட்டே இருந்தோம்னா எந்த நேரமும் அந்த ஸ்மரணத்துல இருக்கும்போது என்ன, நம்ம மரணம் இருக்கிற தருவாயில நம்ம என்ன ஸ்டேட்டஸ்ல இருந்தாலும் சரி, ஏன்னா உடம்பெல்லாம் தளர்ந்து போயிருக்கும், ஒண்ணும் ஃபங்க்ஷன் பண்ணாது. ஆனா மனசு மாத்திரம் ஆக்டிவா இருக்கும். அப்ப அந்த மனசு என்ன பண்ணுவோம், பகவானு தான் தியானம் பண்ணிட்டு. அதனாலதான் இருக்கிற தருவாயில இருக்கிறவங்க பக்கத்துல கூட நம்ம ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்லலாம். இல்ல இறந்தப்புறம் வரவர் நம்ம அவங்க பக்கத்துல உட்காந்து ஹரே கிருஷ்ணா அந்த சூக்ஷ்ம உடல் இருக்கும் இல்லையா, அது கேட்டுட்டே இருக்கும். நம்ம சொல்றதெல்லாம் அது கேட்டு இருக்கும் அங்க இல்ல. அப்ப நம்ம அந்த டைம்லயே சொல்லலாம். உயிரோட இருக்கும் போதும் அந்த மாதிரி உடல்ல உள்ள அந்த உறுப்புகள்லாம் போனாலும் மனசுங்கிறது தனி ஐடென்டிட்டி. அது இது நினைக்கிட்டே இருக்கும். அது எப்படி வரும் அப்படின்னாக்கா நம்ம பிராக்டிஸ் பண்ணதான். சோ இது தியான இந்த உன்னதமான தியான முறையினை பயிற்சி செய்து மிகவும் எளிதானதாகும். மேலும் வழிமுறை பரமபுருஷரை அடைய உதவுகின்றது. இது இந்த மாதிரி தியானம் ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்லிட்டே இருக்கிறது. இந்த ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். புருஷம் என்றால் அனுபவிப்பாளர், உயிர்வாழிகள், இறைவனின் நடுநிலை. உயிர்வாழிகள் நம்ம எப்படி மார்ஜினல் பொட்டன்சி, நம்ம எல்லாம் மார்ஜினல். அதுல கொஞ்சம் நல்லா நம்ம பிராக்டிஸ் பண்ணிட்டு போனோம்னா ஹையர் போஸ்ட்கே வந்துடும். தேவர்கள் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. நம்ம அப்படி இல்லாட்டி என்னது, நம்ம அந்த மார்ஜினல் இருக்கிறதுனால அதெல்லாம் ஃபாலோ பண்ணலன்னா கீழே வீழ்ச்சி அடையறதுக்கு நமக்கு சான்ஸ் இருக்கு. we are all in the middle portionல இருக்கும். நம்ம நேத்தி பார்த்தோம் இல்லையா, திரும்பி பார்க்கலாம். நம்ம இந்த சம்மரி பண்ணும்போது திரும்பி பார்க்கலாம். அப்புறம் இந்த பௌதிகத்தின் களங்கத்தில் உள்ளனர். இது இறைவனை நடுநிலை சக்தியை சேர்ந்தவர்கள் என்ற போதிலும் பௌதிகத்தின் களங்கத்தில் உள்ளனர். தங்களை ஏன் களங்கத்துல இருக்கோம்னா இந்த மும்முறைகள் இருக்கு. 3 முறைகள் நம்மளை தாக்குறதுனால நம்ம கலங்கப்பட்டு போறோம். அதனாலதான் அதுல இருந்து ரொம்ப விடுபட்டு நம்ம பகவானை பிரார்த்தனை பண்றது ரொம்பவே கடினமா இருக்கு. மனதில் இன்க்ளூடிங் த மனசு பாக்கெல்லாம் இருக்கு. உறுப்புகள் எல்லாமும் நம்ம கண்ணு, காது, முக்கெல்லாம் இதெல்லாம் அனுபவிக்காம பகவானை தியானம் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. பகவானை அக்செப்ட் பண்றாரு. அப்படியே அந்த மாதிரி பண்றவங்க கண்டிப்பா பகவானோட இதை அடையலாம். அவர்கள் பரம அனுபவிப்பாளர் அல்ல. தங்களை அனுபவிப்பாளராக எண்ணிக்கொண்டுள்ள போதிலும் அவர்கள் பரம அனுபவிப்பாளர் அல்ல. நாராயணர், வசுதேவர் போன்ற பல்வேறு தோற்றங்களாகவும் விரிவுகளாகவும் விளங்கும் பரமபுருஷ பகவானே இது அல்டிமேட். அவர் தான் போக்தா.
உத்தாரம் யஜ்ஞ தபசாம்னு போட்டிருக்கேன். அவர் தான் எல்லாம் வந்து அனுபவிப்பாளர் யாரு? பகவான் தான் பரம அனுபவிப்பாளர் என்பது இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஒரு பக்தன் வந்தனைக்குரியவராக பரமபுருஷரை அவர் வந்து எந்த ரூபத்திலும் நாராயணர், கிருஷ்ணர், ராமர் எந்த ரூபத்திலும் வந்து அவர் வந்து இது ஆஹ் இது பண்ணலாம். என்னது ராமர் என்ற ரூபத்திலும் ஹரே கிருஷ்ண உச்சாரணத்தின் மூலம் இடையராத நினைவு கொள்ள முடியும். கிருஷ்ண உருவம் தான் வச்சுக்கணும் இல்ல, ராமராவும் நம்ம இது நினைத்து பார்க்கலாம். 4 கை ரூபமா பரமாத்ம ரூபத்தையும் நம்ம வந்து பகவானை ப்ரே பண்ணலாம். இப்பயிற்சி அவனை தூய்மைப்படுத்தும். மேலும் தனது இடையராத உச்சாரணத்தின் விளைவால் வாழ்வின் இறுதியில் அவனை இப்போ இறைவனின் திருநாட்டிற்கு மாற்றப்படுகிறான். ஏன்னா மனசு வந்து அதுலயே லயிச்சு போகும்போது அவன் வந்து இதுல பகவானோட கோலோகம் இருந்தவன், அவரோட அபோர்டு, பகவான் சப்போர்ட்ல வந்து அவர் போய்விடுவார். கிருஷ்ணரை நினைப்பதற்கு அதனை வற்புறுத்துவது அவசியமாகும். இவ்விஷயத்தில் அடிக்கடி கொடுக்கப்படும் ஒரு உதாரணம் என்னது பட்டுப்பூச்சி. பட்டுப்பூச்சி சின்னதா இருக்கும், அதை வந்து நம்ம பிபிடி அழகா கொடுத்துருக்கு. சின்னதா இருக்கும், இருக்கும், அது கொக்கூன் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உள்ள பியூப்பா ஸ்டேஜ், லார்வா ஸ்டேஜ், இந்த ஸ்கூல் படிக்கிற குழந்தைகளுக்கு எல்லாம் தெரியும். லார்வா ஸ்டேஜ் இப்படி புழு மாதிரி எல்லாம் இருக்கும். அப்பெல்லாம் அழகா இருக்காது. ஆனா அதுக்கு வந்து பட்டாம்பூச்சி ஆனோம், எனக்கு பட்டர்ஃபிளை ஆனோம்னு அதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். அதே இதுல வித்தின் ஃபியூ வீக்ஸ் இட் வில் பிகம் அ பட்டர்ஃபிளை, பியூட்டிஃபுல் பட்டர்ஃபிளை ஆயிடும். அப்ப என்னது மனசுல அதுக்கு ஒரு ஆசை இருக்கு, அது கண்டிப்பா அதே ஜென்மத்திலே அது வந்து அடையிறது. அதேதான், அது ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம். அதே போலவே நாம் கிருஷ்ணரை இடையராது நினைத்தால் வாழ்வின் இறுதியில் நாம் அவரை போன்ற உடலமைப்பை பெறுவது உறுதி. உடலமைப்பை பெறுவது உறுதி இருக்கோ இல்லையா, அட்லீஸ்ட் அவரை நினைத்துட்டு இந்த ஜென்மத்தை விடுறது அதாவது நடக்கும் இல்லையா. ஆனா இது கொடுத்துருக்கு வந்து நம்ம வந்து அவரை போல ஒரு உடல் அமைப்பை பெறுவோம் அப்படின்னு. மாதாஜி அடுத்து ஜானி மாதாஜி, எஸ் படிங்க மாதாஜி. லாங் மீட்டர்னா மாதாஜி, லாங் மீட்டர். கவிம் புராணம். ஆமா ஆமா சரி மாதாஜி. கவிம் புராணம் அனுசாசிதாரம் அனோரணியாம்சம் அனுஸ்மரேத்யஹ சர்வஸ்ய தாதாரம் அச்சிந்த்ய ரூபம் ஆதித்யவர்ணம் தமச பரஸ்தாத். கவிம் எல்லாம் அறிந்தவர், புராணம் மிக பழமையானவர், அனுசாசிதாரம் கட்டுப்படுத்துபவர், அணுவை விட, அணியாம்சம் சிறியவர், அனுஸ்மரேத் எப்பொழுதும் நினைத்து, எவன் ஒருவன், சர்வஸ்ய எல்லாவற்றையும், தாத்தாரம் பராமரிப்பவர், அச்சிந்திய புரிந்து கொள்ள இயலாத, ரூபம் ஆதித்ய வர்ணம் சூரியனை போன்ற நிறமுடையவர், தமா இருளிற்கு, பரஸ்தாத் உன்னதமானவர், எல்லாம் அறிந்தவர், மிக பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறந்தவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர், சூரியனை போன்ற பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர் என்று பரமபுருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். பொருளுரை. பரமபுருஷரை நினைப்பதற்காக வழிமுறை இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் முதன்மையான விஷயம் என்னவெனில், கடவுள் சூன்யமானவரோ உருவமற்றவரோ அல்ல என்பதுதான். உருவற்ற சூன்யத்தினை எவரும் தியானம் செய்ய முடியாது, அது மிகவும் கடினமானது. ஆனால் கிருஷ்ணரை தியானிக்கும் முறை மிகவும் எளிதானது என்று இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. எல்லாவற்றிலும் முதலான கருத்து பகவான் ஒரு புருஷர், நபர் என்பதே. நாம் ராமர் எனும் நபரையும் கிருஷ்ணர் எனும் நபரையும் தான் நினைக்கிறோம். ஒருவர் ராமரை நினைத்தாலும் சரி, கிருஷ்ணரை நினைத்தாலும் சரி, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை பகவத்கீதையில் இந்த ஸ்லோகம் விளக்குகின்றது. பகவான் கவி என்று அழைக்கப்படுகிறார். அதாவது அவர் கடந்த எதிர்காலத்தினை அறிந்தவர் என்பதால் எல்லாம் அறிந்தவராவார். அவர் மிக பழமையான நபர், ஏனெனில் அவரே எல்லாவற்றிற்கும் மூலம், அனைத்தும் அவரிடமிருந்து தோன்றியவையே. எனவே பிரபஞ்சத்தை கட்டுப்படுத்தும் உயர் அதிகாரியும் மனித குலத்தை பாதுகாத்து வழி காட்டுபவரும் ஆவார். சிறியவற்றையெல்லாம் சிறியவரும் அவரே. ஜீவாத்மாவின் அளவு முடியின் நுனியில் 10,000ல் 1 பங்காகும். ஆனால் பகவானோ அதன் இதயத்தினுள்ளும் நுழையும் அளவிற்கு நம்மால் எண்ணி பார்க்க முடியாதபடி சிறியவராக விளங்குகிறார். எனவே அவர் சிறியவற்றையெல்லாம் சிறியவர் என்று அழைக்கப்படுகிறார். முழுமுதற் கடவுள் என்பதால் அவர் ஒரு அணுவிற்குள்ளும் சரி, மிகச்சிறிய உயிர்வாழியின் இதயத்திலும் சரி, பரமாத்மாவாக நுழைந்து அவனை கட்டுப்படுத்த முடியும். அவ்வளவு சிறியவராக இருந்தும் அவர் எங்கும் பரவி எல்லாவற்றிலும் பாதுகாக்கிறார். அவரால் தான் இந்த கிரக மண்டலங்கள் அனைத்தும் தாங்கப்படுகின்றன. அத்தகு பெரிய கிரகங்கள் எவ்வாறு காற்றில் மிதக்கின்றன என்பதை கண்டு நாம் அடிக்கடி
வியப்புற்றிருக்கிறோம். பரம புருஷர் தனது அச்சிந்திய சக்தியின் மூலம் இப்பெரும் கிரகங்களையும் ஒளிமண்டலங்களையும் தாங்குகிறார் என்று இங்கே கூறப்பட்டுள்ளது. அச்சிந்திய, புரிந்து கொள்ள இயலாத என்னும் சொல் இங்கு மிகவும் முக்கியமானதாகும். கடவுளின் சக்தி நமது கருத்துக்கு அப்பாற்பட்டது, நமது எண்ணங்களின் எல்லைகளை கடந்தது. எனவே அவரது சக்தி அச்சிந்தியம் என்று அழைக்கப்படுகிறது. இக்கருத்தினை எதிர்த்து வாதாட யாரால் முடியும்? இந்த ஜட உலகில் பரவி இருப்பினும் அவர் இதற்கு அப்பாற்பட்டவராக உள்ளார். ஆன்மீக உலகுடன் ஒப்பிடும் போது துச்சமாக விளங்கும் இந்த பௌதிக உலகத்தை அறிந்து கொள்வதே நம்மால் இயலாத போது இதற்கு அப்பாற்பட்டதை அறிந்து கொள்வது எங்கனம்? அச்சிந்திய என்றால் இந்த ஜட உலகத்திற்கு அப்பாற்பட்டது. நமது வாதங்கள், நியாயங்கள் மற்றும் தத்துவ அனுமானத்தினால் தொட முடியாதது, எளிதில் புரிந்து கொள்ள முடியாதது என்று பொருள். எனவே புத்திசாலி அவர்கள் பயனற்ற வாதங்களையும் கற்பனைகளையும் விட்டுவிட்டு வேதங்கள், பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் முதலிய சாஸ்திரங்களின் கூற்றினை ஏற்று அவற்றில் வரையறுக்கப்பட்டுள்ள கொள்கைகளை கடைபிடிக்க வேண்டும். இதுவே புரிந்து கொள்வதற்கான பாதையாகும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப டீட்டெயிலா பகவானை பத்தி எல்லாம் உங்களோட கவியம். அவர் எப்படி எல்லாம் அறிந்தவர், அவர் தெரியாதது ஒண்ணும் கிடையாது. புராணம் ரொம்ப பழைய, அவர் சூரிய பகவானுக்கே பகவத்கீதா சொல்லியிருக்காரு. அதனால ரொம்ப மிக பழமையானவர். அப்புறம் அனுசாசித்தாராம், எல்லாத்தையும் அவர் தான் கட்டுப்படுத்துறாரு. எதுவும் அவரோட இது இல்லாம, கட்டுப்பாடு இல்லாம ஒண்ணுமே இயங்குது, அவர் தான் கட்டுப்படுத்துறாரு. சின்னது ஆட்டமை விட சின்னது, அந்த மாதிரி உருவத்திலேயே இருக்கார். எல்லாரோட ஹிருதயத்திலையும் பரமாத்மா இருக்கார். அப்புறம் அணியாம்சம் ரொம்ப சின்ன, அதான் அணுனாக அதேதான். அணியாம்சம் ரொம்ப சிறியவராகவும் இருக்கார். அனுஸ்மரியது, எப்பொழுதும் அந்த ஸ்மரணம் அவரை நினைத்து எவனொருவன் சர்வசிய எல்லாவற்றையும் தாத்தாரம் பரமா அப்படி என்பது எப்படி நினைக்கிறோம், அவர் தான் எல்லாத்தையும் பராமரிக்கிறார் அப்படின்னு நினைக்கிறோம். அச்சிந்தை இதை நம்ம ஈஸியா புரிந்து கொள்ள இயலாத ஒரு மாதிரி தன்மை இது. அதனால கொஞ்சம் பக்தி, அதனோட பக்தி கொண்டு வந்ததுனாக்கா கொஞ்சம் ஈஸியா ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். பட் ஒரு உருவம் பார்க்கணும் அப்படின்னாக்கா, ஒரு உருவம் வரைஞ்சு பார்க்கணும்னா எப்படி சின்னதா இருப்பார், அது எப்படி எல்லாத்தையும் இருப்பார், எப்படி எவ்வளவு பெருசா இருப்பார், அந்த மாதிரி புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கும். புரிந்து கொள்ள ஈஸியா புரிந்து கொள்ள முடியாது. ரூபம் ஆதித்ய வளம், என்ன அவரோட ரூபம் எப்படி சூரியனை போன்ற நிறம் உள்ளவர். தமச இருள் இருக்கு, தமசனாக்க இருள், இருள் இருக்கு, உன்னதமான பரஸ்தாத். ஓகே, அப்ப அவர் சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர் என்று பரமபுருஷரை ஒருவன் தியானம் செய்ய முடியும். இந்த மாதிரி இதெல்லாம் நினைத்து பகவானை தியானம் செய்யலாம். அதான் இதுல கொடுத்துருக்கு. ஒவ்வொன்றும் டீட்டெயிலா நம்ம கொடுத்துருக்கோம். ஐ டோன்ட் திங்க் திஸ் நீட்ஸ் டு பி திரும்பி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை இல்லையா மாதாஜி? யாருக்கும் வேணுமா? ஒரு வாட்டி படிக்கணுமா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, நான் படிக்கிறேன். பரமபுருஷரை நினைப்பதற்கான வழிமுறை இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. எப்படி எல்லாம் பகவான் வழிபாடு பண்ணும். இதன் முதன்மையான விஷயம் என்ன கொடுத்திருக்கு என்னவெனில், கடவுள் மெயினா ஒரு உருவம் மற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அத்வைதிக் பிரின்சிபல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இல்லை. ஃபர்ஸ்ட் அது நெகட் ஆயிடுச்சு. ஏன்னா அவர் உருவமோடு இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் முதன்மையான விஷயம் என்னவெனில், கடவுள் சூன்யமானவரோ உருவமற்றவரோ அல்லது என்பதுதான். உருவற்ற சூன்யத்தினை எவரும் தியானம் செய்ய முடியாது. ஆனா பண்றாங்க அப்படின்னா அவங்களோட தகுதி வேற. நார்மலா இருக்கிறவங்களுக்கு ஒரு உடல் இருக்கிற ஒரு மனிதனுக்கு அந்த மாதிரி உடல் இல்லாத ஒரு வஸ்துவை தியானம் பண்றது ரொம்ப கடினம். அதுக்கு ரொம்ப அழகு என்ன சொல்லுவாங்க, டிஃப்ரெண்ட் இது வேணும். ஆனா நார்மலா இருக்கிறவங்களுக்கு முடியாது. அதனால அது கடினமானது அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. ஆனால் கிருஷ்ணனை தியானிக்கும் முறை எப்படி மிகவும் எளிதானது. ஒரு உருவம் இருந்ததுனாக்கா ஈஸியா நம்ம ஏன்னா நம்ம உடல் இருக்கிறதுனால, நமக்கு ஒரு உடல் இருக்கிறதுனால ஒரு உடல் உள்ள ஒரு பகவானை எண்ணுறது ஈஸி. நமக்கு பசிக்கணும்னா நம்ம சாப்பிடணும், பகவானுக்கும் நிவேதனம் பண்ணணும். நம்ம ஒரு மாலை போட்டு நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறோம்னா அவருக்கும் ஒரு ட்ரெஸ் போடுறது, அந்த மாதிரி எல்லாமே. ஒரு உருவம் இருந்தாதான் நம்ம ஈஸியா பண்ண முடியும், பக்தி காட்ட முடியும். ஆனா கிருஷ்ணனை தியானிக்கும் முறை மிகவும் எளிதானது என்று இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. எல்லாவற்றிலும் முதலான கருத்து பகவான் ஒரு புருஷர். அதுதான் இதுல மெயினா அதுதான் கொடுத்திருக்கு. அவர் ஒரு பர்சன். அதனால நம்ம பர்சனலிஸ்ட் நம்ம சொல்றோம். அத்வைத பிரின்சிபல்ல இம்பர்சனலிஸ்ட் சொல்றாங்க. அவங்க அரூப பகவான் தியானம் பண்றாங்க என்பதை நாம் ராமர் எனும் நபரையும் கிருஷ்ணர் என்னும் நபரையும் தான் நினைக்கிறோம். ஒருவர் ராமரை நினைத்தாலும் சரி, கிருஷ்ணரை நினைத்தாலும் அவரெல்லாம் ஒன்றுங்க. அவர் எப்படிப்பட்டவர் என்பதை பகவத்கீதையின் இப்பதம் விளக்குகிறது. பகவான் கவி. அப்போ ஃபர்ஸ்ட் வேர்டு கவி.
கவிம் புராணம் மனுஷாஸ்காரம் அப்படிதான் வருது இல்லையா? சோ கவிம் அப்படின்னா என்னது? அவர் கடந்த பாஸ்ட், முன்னாடி கடந்த நிகழ்காலம், கடந்த காலம், பெரும் ஃபியூச்சர் எல்லாமே அவருக்கு வந்து தெரியும். அதனால அவருக்கு பேர் என்னது? கவி. நாட் தட் போயட், அந்த கவி கிடையாது. இது வந்து கவிம் புராணம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கவிம். கவிம்னா அவர் வந்து எல்லாம் தெரியும். கடந்த காலம், நிகழ்காலம், வரப்போற காலம், என்னது எதிர்காலம் எல்லாமே அவருக்கு தெரியும். அப்புறம் புராணம், அடுத்தது என்னது? எல்லாம் அறிந்தவர் அவர். அவர் மிக பழமையானவர். அதுதான் புராணம். நம்ம ஸ்லோகம்ல வருது கவியும் புராணம். அப்போ புராணம்னா என்னது? புராணம் என்னது? ஹிந்தியில புராணம்னா பழைய. சோ கொஞ்சம் கொஞ்சம் அதை வந்து கோரிலேட் பண்ணா தெரிஞ்சிடும். ஒரு மிக பழமையான நபர். ஏன் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அந்த காலத்திலேயே சூரிய பகவானுக்கே பகவத்கீதை சொல்லியிருக்காரு. 4th சாப்டர்ல வருது ஃபர்ஸ்ட் ஸ்லோகா. அதனால நம்ம வந்து அது கோரிலேட் பண்ணலாம். ஓ சரி, அவர் வந்து அவ்வளவு பழமையானவர். ஏனெனில் அவரே எல்லாவற்றிற்கும் மூலம், அனைத்தும் அவரிடமிருந்து தோன்றியவையே. அப்புறம் அவரே பிரபஞ்சத்தை கட்டுப்படுத்தும் உயர் அதிகாரி, மனித குலத்தை பாதுகாத்து வழிகாட்டுபவரும் ஆவார். சிறியவற்றில் எல்லாம் சிறியவர். அதான் அனுசாசித்தாரம். அணுரணியாம் அப்படி வருமே அந்த வேர்டு. அணு சிறிய. அப்ப அவர் வந்து அணு மாதிரி இருக்க முடியும். அப்புறம் வந்து அதோட ஆப்போசிட் என்னது? விபும். விபும்னா எல்லா இடத்துலயும் பரவி இருக்கார். அவரிடமிருந்து எங்க இருக்கேன்னா அனைத்தும் அவர் ஒன்று. அவரே பிரபஞ்சத்தின் கட்டுப்படுத்தும் உயர் அதிகாரியும் மனித குலத்தை பாதுகாக்கும் வழிகாட்டுவார். சிறியவற்றில் எல்லாம் சிறியவரும் அவரே. ஜீவாத்மாவின் அளவு முடியின் அதை நம்ம பார்த்தோமே. நம்ம ஆத்மாவே எவ்வளவு சின்னது. முடியோட எண்டு பாட்டுல ஒரு 10,000 அதுல ஒரு பகம் தான் இது நம்ம ஜீவாத்மா. ஜீவாத்மா அளவு முடியின் நுண்ணியில் 10,000ல் ஒரு பங்காகும். ஆனால் பகவானோ அதன் இதயத்தினுள் நுழையும் அளவிற்கு நம்மால் எண்ணி பார்க்க முடியாதபடி சிறியவராக விளங்குகிறார். எனவே அவர் சிறிவற்றில் எல்லாம் சிறியவர், ஸ்மாலர் than the smallest அப்படி என்று அழைக்கப்படுகிறார். முதல் கடவுள் என்றால் அவர் ஒரு அணுவிற்குள்ளும் சரி, மிக சிறிய உயிர் வாழியின் இதயத்திற்குள் ஒரு எறும்பு மாதிரி ஒரு சின்ன ஒரு 8 கால் பூச்சி, ஒரு சின்ன ஒரு இதுன்னா அதுவும் உயிர் இருக்கு இல்லையா? அப்போ அதுக்குள்ளே ஒரு ஆத்மா இருக்கு. உயிர் இருக்குன்னா அதுக்கு டெஃபினெட்லி ஆத்மா. அந்த ஆத்மா பக்கத்துல இவர் இருக்காரு, பரமாத்மா இருக்காரு. சோ அந்த மாதிரி ஒரு சின்ன ரூபத்தை அவர் வந்து இருக்க முடியும். பரமாத்மாவை நுழைந்து அவனை கட்டுப்படுத்த முடியும். அவ்வளவு சிறியவராக இருந்தும் அவர் எங்கும் பரவி எல்லாவற்றையும் பாதுகாக்கிறார். அவரால் தான் கிரக மண்டலங்கள் அனைத்தும் தாங்கப்படுகின்றன. எல்லாம் அப்படி இப்படி அது அவர்கிட்ட சுத்தறது கரெக்டா, அது ஒண்ணும் மாறாம எல்லாம் அவரோட இதனாலதான், கிரேஸ்னாலதான். இத்தகு பெரிய கிரகங்கள் எவ்வாறு காற்றில் மிதக்கின்றன என்பதை கண்டு நாம் அடிக்கடி வியப்புறுகிறோம். பரமபுருஷர் தனது அச்சிந்திய சக்தி, அச்சிந்தியனா எண்ணி பார்க்க முடியாது, நம்ம ஒரு கன்சீவே பண்ண முடியாது. இப்ப எப்படி இருக்க முடியும் அப்படின்னு ஈஸியா புரிந்து கொள்ள முடியாது. அச்சிந்த சக்தி மூலம் பெரும் கிரகங்களை, ஒளிமண்டலங்களையும் தாங்குகிறான் என்று இங்கு கூறப்பட்டுள்ளது. அச்சிந்தியம் அப்படின்னா புரிந்து கொள்ள இயலாது என்னும் சொல் இங்க மிகவும் முக்கியமானதாகும். கடவுளின் சக்தி நமது கருத்துக்களுக்கு அப்பாற்பட்டது. அவ்வளவு ஈஸியா புரிய வராது, அப்பாற்பட்டது. நமது எண்ணங்களின் எல்லைகளுக்கு கடந்தது. எனவே அவரது சக்தி அச்சிந்தியா என்று அழைக்கப்படுகிறது. இக்கருத்தினை எதிர்த்து வாதிட யாரால் முடியும்? இந்த ஜட உலகில் பரவி இருப்பினும் அவர் இத்தகைய அப்பாற்பட்டவராக உள்ளார். ஆன்மீக உலகுடன் ஒப்பிடும் போது துச்சமாக விளங்கும். இந்த பௌதிக உலகத்தை அறிந்து கொள்வதே நம்மால் இயலாது. ஃபுல் ஆன்மீக உலகத்தை ஒரு ஸ்லைட்ல வரது குழந்தைகளோட இதுல இருக்கு. ஒரு சின்ன ஒரு டாட் காட்டிட்டு இது இந்த ஆரோ வந்து என்ன குறிக்கிறதுன்னு. ஆனா இப்ப குழந்தைகள் எல்லாம் படிச்சிருந்துச்சு, அதனால சொல்றா இது நம்ம கிரகம் பூமி அப்படின்னு. ஃபுல் மில்கி வே, இந்த ஃபுல் கேலக்சியில பார்த்தா நம்ம எர்த் சோ ஸ்மால். இதை விட பெருசு நம்ம யுரானஸ், நெப்டியூன் இந்த மாதிரி கிரகங்கள் பார்க்கணும். ஜூபிட்டர் அதெல்லாம் பெருசு, அர்த்தத்தை விட பெருசு. இது எல்லாமே துச்சம். பகவானோட அந்த பெரிய இதுல வந்து இதெல்லாம் ஒரு சின்ன புள்ளி மாதிரி தான் இந்த உலகம். அங்க இருக்கிற அந்த புள்ளியை புரிஞ்சு கொள்றதுக்கு நமக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்கு. இப்ப பகவானோட எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறது ரொம்ப அச்சிந்தியம். சிந்தனாக்க புரிந்து கொள்றது அச்சிந்தியம். எல்லாமே அந்த நானே ஆட் பண்ணித்தனாக்கா அது வந்து இது ஆப்போசிட் ஆயிடும். அவர் இதற்கு அப்பாற்பட்டவராக உள்ளார். ஆன்மீக உலகுடன் ஒப்பிடும் போது துச்சமாக விளங்கும் இந்த பௌதிக உலகத்தை அறிந்து கொள்வதே நம்மால் இயலாத போது இதற்கு அப்பாற்பட்டதை அறிந்து கொள்வது எங்கனம்? சிந்தை என்றால் இந்த ஜட உலகிற்கு அப்பாற்பட்டது. நமது வாதங்கள், நியாயங்கள் மற்றும் தத்துவ கற்பனைகளால் பட முடியாது, எளிதில் புரிந்து கொள்ள முடியாதது என்று பொருள். எனவே புத்திசாலி நபர்கள் பயனற்ற வாதங்களையும் மென்டல் ஸ்பெகுலேஷன், நம்ம அன்னைக்கு படித்தோம் என்ன, சாங்கிய பிலாசபி,
அவங்களாம் புத்திசாலி தான், நல்ல புத்திசாலி தான். அவங்க வந்து எல்லாம் பிலாசபியா எல்லாம் பேசி எப்படியோ ப்ரூவ் பண்ண பார்ப்பாங்க. அவன் வந்து பகவான் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. They also believe in God. But through knowledge, ஞான யோகத்தால அவங்க வந்து எல்லாம் ப்ரூவ் பண்ண பார்ப்பாங்க. நம்மளோட ரொம்ப சிம்பிள் பக்தி யோகத்தோட நம்ம பண்ணணும். அவங்க பட் இவர் என்ன சொல்றாங்கன்னா அதெல்லாம் பயனற்றது. எனக்கு அந்த மாதிரி மென்டல் ஸ்பெகுலேஷன் பண்ணி பகவான் புரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியமே இல்லையே. பகவான் இருக்காருன்னு புரிஞ்சுனாலே போறீங்க, ஒரு உருவத்துல இருக்கா புரிஞ்சா போறீங்க. என்னை புத்திசாலி நபர்கள் பயனற்ற வாதங்களையும் கற்பனைகளையும் விட்டுவிட்டு வேதங்கள், பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் போன்ற சாஸ்திரங்களில் கூற்றினை கேட்டு அவற்றில் வரையறுக்கப்பட்டுள்ள கொள்கைகளை கடைபிடிக்க வேண்டும். இப்ப நம்மள மாதிரி நம்மளும் பாமர மக்கள் தான். ஏதோ எடுத்து கொடுத்துருக்க இந்த மாதிரி சோகம் இருக்குன்னா அதை நம்பி நம்ம அதை வந்து ஆர்கியூ பண்ணி அது ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு நம்ம நார்மல் பீப்புள் நம்மள மாதிரி ஒழுவா பண்ண மாட்டோம். நம்ம வந்து ஹம்பிள் சோல், நம்ம வந்து பக்தியில இருக்கிறதுனால நம்ம ஏற்றுடுவோம். பட் சில பேர் இருக்காங்க ரொம்ப அதிக புத்திசாலித்தனமான இருக்கிற இதுல கௌதி உலகத்துல பார்த்தா நான் வந்து பிஹெச்டி படிச்சிருக்கேன், இதை படிச்சிருக்கேன், கொஞ்சம் நல்ல மூளை இருக்குன்னு வாதிட ஆரம்பிப்பாங்க. அது அவசியமே இல்லை, பண்ணுவாங்க. அந்த மாதிரி அவற்றில் வரையறுக்கப்பட்டுள்ள கொள்கைகளை கடைபிடிக்க வேண்டும். நமக்கு இதுதான் பரிந்துரைக்கப்பட்டிருக்கு, அப்போ நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். இதுவே புரிந்து கொள்வதற்கான பாதையாகும். பிரயாண கலை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா வருது. ஜெயந்தி மாதாஜி ஃப்ரீயா இருக்கலாம், படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா. பிரயாண காலே மனசாலேன பக்தியா யுக்தோ யோக பலேன சைவ ப்ரூர்மத்யே பிராணம் ஆவேஷ்ய சம்யக் சதம் பரம் புருஷம் உபைதி திவ்யம். பிரயாண காலே இருக்கும் நேரத்தில் மனதால் அசலேன பிரலாது பக்தியா முழு பக்தியுடன் யுக்த ஈடுபட்டு யோக பலேன யோக சக்தியின் பலத்தால் சா மேலும் ஏவ நிச்சயமாக புருவோ இரும் புருவங்களுக்கு மத்தியில் பிராணம் உயிர் மூச்சு ஆவேஷ்ய நிறுத்தி சம்யக் முழுமையாக சக அவன் தம் அந்த பரம புருஷரை உபைதி அடைகிறான். திவ்யம் ஆன்மீக உலகில். மொழிபெயர்ப்பு. எவனொருவன் இறக்கும் தருவாயில் தனது உயிர் மூச்சை புருவங்களுக்கு மத்தியில் நிறுத்தி யோக பலத்தினால் பிறலாத மனத்துடன் முழு பக்தியுடனும் பரமபுருஷனை நினைப்பதில் ஈடுபட்டுள்ளானோ அவன் நிச்சயமாக பரமபுருஷ பகவானை அடைவான். பொருளுரை. இறக்கும் நேரத்தில் மனதை பரமபுருஷ பகவானின் மீது பக்தியுடன் நிலைநிறுத்த வேண்டும் என்று மிக தெளிவாக இங்கு கூறப்பட்டுள்ளது. யோக பயிற்சி பெற்றவர்கள் உயிர் மூச்சை புருவங்களுக்கு மத்தியில் அக்ஞா சக்கரத்துக்கு எழுப்ப வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. 6 சக்கரங்களின் மீது தியானம் செய்யக்கூடிய ஷட் சக்கர யோக பயிற்சி இங்கே அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தூய பக்தன் இத்தகு யோகத்தினை பயிற்சி செய்வதில்லை. இருப்பினும் எப்போதும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ளதால் பரமபுருஷ பகவானின் கருணையால் அவரை நினைக்க முடியும். இது 14ஆம் ஸ்லோகத்தில் விளக்கப்படும். யோக பலனே என்னும் சொல் இந்த ஸ்லோகத்தில் மிக முக்கியமானதாகும். ஏனெனில் யோக பயிற்சியின்றி சட் சக்கர யோகமானாலும் சரி, பக்தி யோகமானாலும் சரி, இறக்கும் நேரத்தில் இத்தகு தெய்வீக நினைவை அடைவது சாத்தியமல்ல. மரணத்தின் போது திடீரென்று பரமபுருஷனை நினைக்க முடியாது. ஏதேனும் ஒரு யோக வழிமுறையை, குறிப்பாக பக்தி யோக வழிமுறையை பயிற்சி செய்திருக்க வேண்டும். மரணத்தின் போது ஒருவனது மனம் மிகவும் சஞ்சலமாக இருக்கும் என்பதால் திவ்யமான இந்த யோக பயிற்சியை அவன் தனது வாழ்விலேயே பயிற்சி செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம 6th சாப்டர்லயே அதான் பார்க்கலாம். சாப்டர்ல என்னது, இது அஷ்டாங்க யோகால என்னது, எல்லாம் சரி, எல்லாம் கரெக்ட் தான். அதனால என்னது, இந்த மனசை கண்ட்ரோல் பண்ணி இப்படி எல்லாம் ஸ்ட்ரெயிட்டா உட்காரணும், அந்த மாதிரி இருக்கணும், மனசை கண்ட்ரோல் பண்ணணும், ப்ரோ மத்தியே அப்படின்னால அந்த புருவத்துக்கு நடுவுல கான்சென்ட்ரேட் பண்ணணும், மூக்கு நுண்ணில பார்க்கணும், இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது ரொம்ப அது வந்து கஷ்டம். பண்றவங்க இருக்காங்க, பட் இன் ஜெனரல் பார்த்தா அது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலி அப்போ எப்படி ஈஸி, பகவானோட பக்தி பண்றதுதான் ஈஸி. அவங்க என்ன அடையறாங்களோ அதே தான் நம்ம பக்தியிலேயே அடைய போறோம். நம்ம நாம ஜபம் பண்ண போறோம், நம்ம வந்து தியானத்தோட பண்ண போறோம். ஸ்மரணம் பண்ணிட்டு பகவானை நினைத்து ஸ்மரணம் பண்ணிட்டு பண்ணும்போது அவா பண்றதும் நம்ம பண்றதும் ஒரு மாதிரி ஈக்குவல் ஸ்டேஜ்ல வந்துடும். நம்ம வந்து அந்த மாதிரி பண்றோம். இப்ப இதுலயும் அதேதான் வந்துட்டு, இறக்கும் நேரத்தில் மனதை பரமபுருஷ பகவான் மீது பக்தியுடன் நிலைநிறுத்த வேண்டும். அதுக்கு என்ன பண்ண முடியும்? பிராக்டிஸ் தான். அந்த நேரத்துல வந்து அதுக்கு முன்னாடி சொன்ன போல ஒரு அங்கமும் வயல பண்ணாது, எல்லாமே ஒரு இதுல இருக்கும். சோ அந்த டைம்ல எப்படி இருக்குன்னா, சூக்ஷ்ம சரீரம் இருக்கு இல்லையா, அது ஆக்டிவாவே இருக்கும். இன்டெலிஜென்ஸ் மைண்ட் அதுதான் இருக்கு. ஈகோ அது இருந்துட்டே இருக்கும்.
அதுதான் உடலை விட்டு போகும்போது என்னது, ஆத்மா கூட அதுவும் வெளியேறும். அப்ப அது இருக்கும்போது என்னது, அது கான்ஸ்டன்டா நம்ம என்ன பிராக்டிஸ் பண்றோமோ அது அப்படியே இருக்கும், மைண்ட்ல அதே தான் இருக்கும். சோ அது நம்ம பிராக்டிஸ் பண்ணும்போது தான் வரும். சோ இது நிலைநிறுத்த வேண்டும் என்று மிக தெளிவாக கூறப்பட்டது. பகவானின் மீது பக்தியுடன் நிலைநிறுத்த வேண்டும் என்று மிக தெளிவாக இங்கு கூறப்பட்டுள்ளது. யோக பயிற்சி பெற்றவர்கள் உயிர் மூச்சை புருவங்களுக்கு மத்தியில் அக்ஞ சக்கரம், இந்த ஷட் சக்கரம் 6 சக்கரங்கள் இருக்கு. யாரோ யோகா நம்ம கிளாஸ்ல படிச்சிருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியும். நான் கொஞ்சம் படிச்சிருக்கேன் சொல்லி. இது இந்த மூலாதாரம், இந்த வாயு, ஆசன வாயு, ஆசன அந்த இது இருக்கே, அதை நல்லா அப்படி டைட்டா பிடிச்சிட்டு அங்க தியானம் பண்ணிட்டு அது இது பண்ணும். என்னது, மூச்சை நல்லா அந்த தியானம் எங்க இருக்கணும், அந்த இது மூலாதார சக்கரம். அப்புறம் மூலாதார சுவாதிஷ்டானா, இப்ப இதெல்லாம் மறந்து போயிடுது. இதெல்லாம் ஒரு 4-5 வருஷம் முன்னாடி நான் பண்ணது, சும்மா இதெல்லாம் வாட்ஸ்அப்ல இருந்ததுதான். ஆனா கொஞ்சம் எஃபெக்டிவா இருந்தது. ஹேட் ஸ்லீப்லெஸ், கொஞ்சம் ஸ்லீப் ப்ராப்ளம் வருது, தூக்கம் வராது ஈஸியா. பிரெயின் ரொம்ப ஆக்டிவா இருக்கும்போது தூக்கம் வராது. ஆனா இது பண்ண என்ன ஆயிடுது, மைண்ட் ரிலாக்ஸ் ஆகி தூக்கம் வந்துடுது. அப்ப எனக்கு இந்த இது தெரியாது, பகவானோட தியானம் பண்ணாலே இந்த மாதிரி பக்தி பண்ணாலே வரும்னு தெரியாது. இப்போ ஜபா பண்ணும்போதே கரெக்டா போயிடுறது. அது ஒரு ஸ்டேஜ் இருக்கு. 6 சக்கரங்கள்ல ஃபர்ஸ்ட் இந்த சக்கரம் ஆசன வாயு, ஆசன டாய்லெட் போற இடம், அந்த இதை நல்லா இழுத்து பிடிச்சிட்டு தியானம் பண்ணணும். அப்புறம் மூலாதாரம், சுவாதிஷ்டானா, அப்புறம் இது நாபி, அதுல ஒரு பேர் இருக்கு. அப்புறம் இது ஹிருதயத்துல ஒரு சக்கரம் இருக்கு. அதுக்கு என்ன, மணிப்பூரகம். எஸ், மணிப்பூரம். உங்களுக்கு தெரியுமா மாதாஜி? அப்ப நினைவு சொல்லுங்க. மணிப்பூரகம். அப்புறம் இது இந்த ஆக்ஞா. எங்க இருக்கு, விசுத்தி, விசுத்தி, ஆக்ஞா, சிரச. அது இது என்ன, சஹஸ்ராரம். கரெக்ட். அந்த மாதிரி இருக்கு. அது ஒரு தனி இது பயிற்சி. அது தியானம் பண்ணி கஷ்டப்படுத்தி அந்த மாதிரி எல்லாம் பண்ணோம். இது கரெக்டா பண்ணா எஃபெக்டிவ் இருக்கும். ஆக்ஞா சக்கரத்திற்கு எழுப்ப வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டது. 6 சக்கரங்களின் மீது தியானம் செய்யக்கூடிய ஷட் சக்கர, ஷட்னா 6 சக்கர யோக பயிற்சி இங்கே அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தூய பக்தன், ஆனா தூய பக்தன் என்னது, இத்தகைய யோகத்தின் பயிற்சியை செய்வதில்லை. அவனுக்கு அவசியமே இல்லை. ஏன்னா அவன் ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்லும் போது இது எல்லாம் விடுறது. தூய பக்தன் என்ன பண்றான், ஒன்லி ஹரே கிருஷ்ண நாம ஜபம் பண்றான், நல்ல பக்தியோட எல்லாம் சேவை பண்றான். சோ அவனுக்கு அதெல்லாம் ஹீஸ் ஆல்மோஸ்ட் அந்த ஸ்டேஜ் கொண்டு வர்றான். இருப்பினும் எப்போதும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ளதால் பரமபட்ச பகவானின் கருணையால் அவன் அவரை நினைக்க முடியும். இது 14ஆம் பதத்தில் விளக்கப்பட்டுள்ளது. யோக பலேன என்னும் சொல் இப்பதத்தில் மிக முக்கியமானதாகும். அங்க நீங்க புக் இருந்ததுன்னா அதுல வேணா மார்க் பண்ணிங்க, யோக பலேன. ஏனெனில் யோக பயிற்சி இன்றி ஷட்சக்கர யோகமானாலும் சரி, இல்ல வேற என்ன இது இருந்தாலும், பக்தி யோகமானாலும் சரி, யோக பயிற்சி இன்றி ஷட்சக்கர யோகமானாலும் சரி, பக்தி யோகமானாலும் சரி, இறக்கும் நேரத்தில் இத்தகைய தெய்வீக நினைவை அடைவது சாத்தியமல்ல. நினைக்கும் போது திடீர் என்று பரமபுருஷனை நினைக்க முடியாது. அதுக்கு என்ன வேணும், பிராக்டிஸ் வேணும். அந்த பிராக்டிஸ் என்னது, இதுதான் வேணும். பக்தி யோகத்தோட பகவான் நினைத்து பண்ணும்போது தான் வரும். ஏதேனும் ஒரு யோக வழிமுறையை, குறிப்பாக பக்தி யோக வழிமுறையை பயிற்சி செய்திருக்க வேண்டும். நல்ல பக்தியோட நம்ம வழிபட்டுட்டே இருந்தோம்னா, இப்ப நம்ம நார்மல் இதுலயே பார்த்தோம்னா, வீட்டுல ஒரு மாதிரி நல்ல ஒரு பிராக்டிஸ் பண்ணி நம்ம ஒரு வழிமுறை, காலையில எழுந்துக்கிறது, அதை பண்றது, இதை பண்றது, நைவேத்தியம் பண்றது எல்லாம் இருக்கும். ஒரு துளசி வழிபாடு பண்றது. இங்கும் வெளியில போயிட்டோம், ஒரு நேரம் 2 நாளைக்கு பண்ணி இங்க போயிட்டு வந்தோம்னா அது பண்ணலன்னா ஒரு மாதிரி உறுத்து, நமக்கு பண்ணலையே, நம்ம அதை பண்ணலையே, நம்ம வீட்டுல இருந்தா பண்ணிப்போமே தோணும். சோ அதுதான் நம்ம பயிற்சி பண்ண என்ன ஆயிடும்னா உள்ள ஊறி போயிடும். அதே தாட் வந்துட்டே இருக்கும் நமக்கு. அதே போலதான் மரணத்தின் நேரமும் இதே தாட் தான் இருக்கும், பகவானை நினைத்து இருக்கும். சோ இது பக்தியாலதான். ஏதேனும் ஒரு யோக வழிமுறையை, குறிப்பாக பக்தியோக வழிமுறையை பயிற்சி செய்திருக்க வேண்டும். மரணத்தின் போது ஒருவனது மனம் மிகவும் சஞ்சலமாக இருக்கும் என்பதால் திவ்யமான இந்த யோக பயிற்சி அவன் தனது வாழ்விலேயே பயிற்சி செய்ய வேண்டும். நல்ல உடல் இருக்கும் போதே, வியாதி எல்லாம் இல்லாம இருக்கும்போது நம்ம இப்பவே நல்லா பிராக்டிஸ் பண்ணிட்டோம்னா அது ஊறி போயிடும். அப்படியே நம்ம அத பிராக்டிஸ் இது நினைத்துட்டு இருக்கலாம். எஸ், ஜெயந்தி மாதாஜி முடிச்சாச்சு. கமலாவாணி மாதாஜி படிச்சு. கமலாவாணி மாதாஜி இருக்கா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. யதக்ஷரம் யதக்ஷரம் வேத விதோ வதந்தி விஷந்தி யத் யதோ வீதராகா
यदिच्छन्तो ब्रह्मचर्यं सरन्ति तत्ते पदं संग्रहेण प्रवक्ष्ये यत् அந்த அக்ஷரம் ஓம்காரம் வேதவித வேதங்களை அறிந்தவன் வதந்தி கூறுகின்றனர் விஷந்தி நுழைவது யத் இதில் எதைய பெரும் முனிவர்கள் வீதராக துறவில் யத் எதை இச்சந்த விரும்பி பிரம்மச்சரியத்தை சரந்தி பயிற்சி தத் அதை தே உனக்கு கதம் நிலையை சங்கிரேக சுருக்கமாக பிரவக்ஷையை நான் விளங்குகிறேன். வேதங்களை கற்றவர்களுக்கும் ஓங்காரத்தை உச்சரிப்பவர்களுக்கும் துறவியில் சிறந்த முனிவர்களும் பிரம்மனில் நுழைகின்றனர். இத்தகு பக்குவத்தை விரும்புபவன் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறான். முக்தி அடைவதற்கான இம்முறையை தற்போது நான் உங்களுக்கு சுருக்கமாக விளக்குகிறேன். பொருளுரை. புருவங்களுக்கு மத்தியில் உயிர் மூச்சை நிறுத்தக்கூடிய ஷட சக்கர யோக பயிற்சியினை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் பரிந்துரைத்தார். ஷட் சக்கர யோகத்தை எவ்வாறு பயிற்சி செய்வது என்பது அர்ஜுனனுக்கு தெரியாமல் இருக்கலாம் என்பதால் வழிமுறையினை பின்வரும் பதங்களில் விளக்குகிறார் பகவான். பிரம்மன் தன்னிகரற்றது என்ற போதிலும் பற்பல தோற்றங்களையும் நிலைகளையும் உடையது என்று பகவான் கூறுகிறார். குறிப்பாக அர்வவாதிகள் அக்ஷர எனப்படும் ஓம்காரத்தனை பிரம்மனாக கருதுகின்றனர். துறவரம் பூண்டுள்ள சாதுக்கள் செல்லக்கூடிய அர்வ பிரம்மனை பற்றி கிருஷ்ணர் இங்கே விளக்குகிறார். வேத கல்வி முறையில் பூரண பிரம்மச்சாரியாக ஆன்மீக குருவுடன் வாழ்வதன் மூலம் மாணவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்து ஓம்காரத்தினை உச்சரிப்பதற்கான பயிற்சியும் இறுதி இலக்கான அருவ பிரம்மனை பற்றிய ஞானமும் அளிக்கப்படுகின்றது. இவ்விதமாக அவர்கள் பிரம்மனின் 2 நிலைகளை உணர்கின்றனர். இப்பயிற்சி மாணவர்களது ஆன்மீக முன்னேற்றத்துக்கு மிகவும் இன்றியமையாதது. ஆனால் இத்தகு பிரம்மச்சரிய வாழ்க்கை தற்காலத்தில் முற்றிலும் சாத்தியமில்லாததாகும். மாணவ பருவத்தின் தொடக்கத்திலிருந்து பிரம்மச்சரியத்தை பின்பற்றுவதற்கான வாய்ப்பு சற்றும் இல்லாத அளவில் உலக சமுதாயம் அமைப்பு மாறிவிட்டது. உலகெங்கும் பற்பல அறிவு துறைகளை உடைய கல்வி நிலையங்கள் பல உள்ளன. ஆனால் பிரம்மச்சரிய நெறிகளில் மாணவர்களை பயிற்றுவிக்கக்கூடிய அதிகாரம் பெற்ற நிறுவனம் ஒன்று கூட இல்லை. பிரம்மச்சரியத்தை பயிற்சி செய்யாத வரையில் ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் பெறுவது மிக கடினமாகும். எனவே தான் கலியுகத்திற்கான சாஸ்திர வழிகாட்டுதலின்படி ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரி ஹரே எனும் பகவான் கிருஷ்ணரின் திருநாம உச்சாடத்தை தவிர முழு முதற் கடவுளை உணர்வதற்கு வேற எந்த வழியும் கிடையாது என்று பகவான் சைத்தன்யர் அறிவித்துள்ளார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்னது இதுல கிருஷ்ணர் இதை பரிந்துரைக்கிறார் யாருக்கு? அர்ஜுனனுக்கு. அவருக்கு தெரியாது, அர்ஜுனனுக்கு இந்த யோக பயிற்சி தெரியாதுன்னு சொல்லிட்டு சொல்றேன். ஏன்னா குருவங்களுக்கு மத்தியில் அந்த நல்ல உயிர் மூச்சை வச்சு அப்படி நல்லா தியானம் பண்ணிட்டு பண்ணும் அப்படின்னு சக்கர யோக பயிற்சினை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் பரிந்துரைக்கிறார். சக்கர யோகத்தை எவ்வாறு பயிற்சி செய்வது என்பது அர்ஜுனனுக்கு தெரியாமல் இருக்கலாம் என்பதால் முறையினை பின்வரும் பதங்களில் விளக்குகிறார் பகவான். பிரம்மன் தன்னிகரற்றது என்ற போதிலும் பற்பல தோற்றங்கள், அவருக்கு ஒரு உருவம் கிடையாது. பிரம்மன்கிறது ஒரு ஒளிதான், அதுக்கு உருவம் கிடையாது என்ற போதிலும் பற்பல தோற்றங்களையும் நிலைகளையும் உடையது என்று பகவான் கூறுகிறார். பிரம்மன் எவ்ரிவேர், ஒரு வெளிச்சம். இப்ப இது ஆஃப் பண்ணிட்டேன்னா இதை நான் போட்டேன்னா வெளிச்சம் ஒரு இடத்துலதான் வருது, அந்த மாதிரி கிடையாது, எல்லா இடத்துலயும் பரவுறது. அந்த மாதிரி பிரம்மன் இப்படி எல்லா இதுலயும் பரவி இருக்காரு. சோ அந்த பிரம்மன் ரூபம்ங்கிறது அப்படி ஒரு ஒளி வடிவம்னாக்க அந்த ஒளி ஒரு இடத்துல மாத்திரம் பரவாம எல்லா இடத்துலயும் பரவுறது. அந்த மாதிரி பின்வரும் ஓகே. பிரம்மன் தன்னிகரற்றது என்ற போதிலும் பற்பல தோற்றங்களையும் நிலைகளையும் உடையது என்று பகவான் கூறுகிறார். குறிப்பாக அனுபவாதிகளின் அத்வைதீஸ்
அத்வைதி பிரின்சிபல் என்ன பண்றாங்க, அக்ஷரா எனப்படும் ஓம்காரத்தினை பிரம்மனாக கருதுகின்றனர். ஓம் அப்படின்னு அவங்க அதுதான் பிரம்மன், அதுதான் கடவுள், அதோட அவங்க எண்டு, ஃபுல் ஸ்டாப். துறவரம் போன்றுள்ள சாதுக்கள் செல்லக்கூடிய அருவ பிரம்மனை பற்றி கிருஷ்ணர் இங்கே விளக்குகிறார். வேத கல்வி முறையில் பூர்ண பிரம்மச்சாரியாக ஆன்மீக குருவுடன் வாழ்வதன் மூலம், அது என்னது, நம்ம குருகுலவாசம் அந்த காலத்துல அப்படித்தானே இருக்கு. வேத கல்வி படிக்கணும்னு குருவோட வீட்டுக்கு போய் அவங்க அங்கேயே பல வருடங்கள் இருந்து அது படிக்கலாம். பூர்ண பிரம்மச்சாரியாக இருக்கணும். பாடம் படிக்கிறது மாத்திரம் இல்லாம பிரம்மச்சாரி அதை கடைபிடிக்கணும். அவருக்கு ஆன்மீக குருவுடன் வாழ்வதன் மூலம் மாணவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே ஓங்காரத்தினை உச்சரிப்பதற்கான பயிற்சியும் இறுதி இலக்கான அருவ பிரம்மனை பற்றிய ஞானமும் அளிக்கப்படுகின்றன. இந்த காலத்துல அது சாத்தியப்படுறதில்லை. இவ்விதமாக அவர்கள் பிரம்மனின் 2 நிலைகளை உணர்கின்றனர். என்னது, ஒரு 2 இதுன்னு உச்சரிப்பதன் மூலம் இறுதி இலக்கான அருவ பிரம்மனை பற்றி ஞானமும் அளிக்கப்படுகின்றது. அண்ட் பயிற்சி மேற்கொண்டு 2 போட்டிருக்கேன். அருவ பிரம்மனை பற்றிய ஞானமும் அளிக்கப்படுகிறது. அப்புறம் ஓம்காரத்தினை உச்சரிப்பதற்கான பயிற்சியும் அதுதான் அது. ஓகே, ஓங்காரத்தை எப்படி உச்சரிக்கிறது அதுவும், அண்ட் அருவ பிரம்மனையும் அவங்க என்னது பயிற்சி, அவங்களுக்கு ஞானமும் அவங்க பெறுறாங்க. அந்த மாதிரி குருகுல வாசத்துல இவ்விதமாக அவர்கள் பிரம்மனின் 2 நிலைகளை உணர்கின்றனர். இப்பயிற்சி மாணவர்களது ஆன்மீக முன்னேற்றத்திற்கு மிகவும் இன்றியமையாதது. ஆனால் இத்தகைய பிரம்மச்சாரிய வாழ்க்கை தற்காலத்தில் முற்றிலும் சாத்தியமில்லாததாகும். ஐ டோன்ட் நோ, இது 2 நிலைன்னா என்ன கொடுத்திருக்காங்க தெரியல. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பிரம்ம நிலை அண்ட் பரமாத்ம நிலை, இந்த நிலைன்னு. இது பிரம்மனின் 2 நிலை என்னது பார்க்கணும். வேத கல்வி முறையில் பூரண பிரம்மச்சாரியாக ஆன்மீக குருவிடம் வாழ்வதன் மூலம் மாணவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே ஓங்காரத்தினை இதுதான் நினைக்கிறேன். ஓங்காரத்தினை எப்படி உச்சரிக்கணும் அந்த பயிற்சியும், அசலஸ் இறுதி இலக்கு என்னது, பிரம்மனை அருவ பிரம்மனை அடையணும். அந்த இதுதான் அந்த மாதிரி ஒரு ஞானமும் அவங்க தர்றாங்க. சோ இந்த 2 தான் இருக்கும். இவ்விதமாக அவர்கள் பிரம்மனின் 2 நிலைகளை உணர்கின்றனர். இப்பயிற்சி மாணவர்களது ஆன்மீக முன்னேற்றத்திற்கு மிகவும் இன்றியமையாதது. ஆனால் இத்தகைய பிரம்மச்சாரிய வாழ்க்கை தற்காலத்தில் முற்றிலும் சாத்தியமில்லாததாக. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குருகுல வாசமே போயிடுது. வீட்டுல இருக்கும் போதெல்லாம் பிரம்மச்சாரி எல்லாம் கடைபிடிக்கிறது முடியாத காரியம் ஆயிட்டான். எனது மாணவ பருவத்தின் தொடக்கத்தில் இருந்தே பிரம்மச்சரியத்தை பின்பற்றுவதற்கான வாய்ப்பு சட்டம் இல்லாத அளவில் உலக சமுதாய அமைப்பு மாறிவிட்டது. உலகெங்கும் பற்பல அறிவு துறைகளை உடைய கல்வி நிலையங்கள் பல உள்ளன. ஆனால் பிரம்மச்சரிய நெறிகளை மாணவர்கள் பயிற்றுவிக்கக்கூடிய அதிகாரம் பெற்ற நிறுவனம் ஒன்று கூட இல்லை. அதான் இந்த குருகுல வாசத்தை அவங்க சொல்லி கொடுக்குறப்பல இப்ப அந்த மாதிரி நிறுவனம் எல்லாம் கிடையாது. ஸ்கூல் இஸ் ஜஸ்ட் ஒன்லி ஃபார் ரோட் லேர்னிங். மனப்பாடம் பண்ணும், ஜஸ்ட் சொல்லுவாங்களே நெட்ரூப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட் பைஹார்ட் பண்ணும், எழுதணும், மார்க் எக்ஸாம் வரும், மார்க் வாங்கணும், அந்த மாதிரி இடத்துல. பட் ஆக்சுவலி என்னது பிரம்மன் அறியறதும் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறதும் அதெல்லாம் இப்போ சாத்தியமாகிறது இல்ல தொடக்கத்துல. ஆனா பிரம்மச்சரிய நெறிகளை மாணவர்கள் கைகொள்ளக்கூடிய அதிகாரம் பெற்ற நிறுவனம் ஒன்று கூட இல்லை. பிரம்மச்சரியத்தை பயிற்சி செய்யாத வரையில் ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் பெறுவது மிக கடினமாகும். எனவே தான் கலியுகத்திற்கான சாஸ்திர வழிப்பு காட்டுதலின்படி என்னது, அதனாலதான் எல்லாருக்கும் என்னது ஒரே காமன கொடுத்தா ஹரே கிருஷ்ண நாம ஜபம் பண்ணுங்க. ஒரு பிரம்மச்சாரியம் எல்லாம் கடைபிடித்து பண்ணணும்னு இந்த காலத்துல முடியாது, தெரியாது யாருக்கும். அதனால ஹரே கிருஷ்ண நாம ஜபம், ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே எனும் பகவான் கிருஷ்ணரின் திருநாம உச்சாரத்தை தவிர முழுமுதற் கடவுளை உணர்வதற்கு வேறு எந்த வழிமுறையும் கிடையாது. இது ஒண்ணுதான் சிம்பிளஸ்ட் வே. கலியுகத்தை அந்த மாதிரிதான் அந்த நம்ம பகவத் சைத்தன்யர் பிரிஸ்கிரைப் பண்ணிருக்கார். எஸ், ரமேஷ்குமார் பிரபுஜி படிக்கிறா? ஃப்ரீயா இருக்கலாம்? படிக்கிற மாதாஜி. படிங்க. சர்வத்வாராணி சம்யம்ய மனஹ ஸ்ருதி நிருத்ய மூர்த்தினி ஆதாய ஆத்மனஹ பிராணம் ஆஸ்தித யோக தாரணம்.
சர்வத்வாராணி உடலின் எல்லா கதவுகளையும் சம்யம்ய அடக்கி, மனக மனதை, ஹிருதி இதயத்தில், நிறுத்தி, ச கூட, மூர்த்தனி தலையில், ஆதாய நிறுத்தி, ஆத்மாவை, பிராணம் உயிர் மூச்சு, ஆஸ்தித நிறுத்தி, யோகதாரணம் யோக நிலையில். மொழிபெயர்ப்பு: புலன்களின் எல்லா ஈடுபாடுகளிலிருந்தும் விடுபட்டிருப்பதே யோக நிலை. புலன்களின் எல்லா கதவுகளையும் மூடி மனதை இதயத்திலும் உயிர் மூச்சை தலை உச்சியிலும் நிறுத்தி ஒருவன் யோகத்தில் தன்னை நிலைநிறுத்துகிறான். பொருளுரை: யோகத்தை இங்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதை போன்று பயிற்சி செய்ய விரும்புபவன் புலன்களின் கதவுகள் அனைத்தையும் முதலில் அடைக்க வேண்டும். இப்பயிற்சி பிரத்யாகாரா புலன்களை புலனின்ப விஷயங்களிலிருந்து விலக்குதல் எனப்படும். அறிவை சேர்க்கும் புலன்களான கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் ஆகியவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டும். புலனின்பத்தில் ஈடுபடுவதற்கு அவற்றை அனுமதிக்க கூடாது. இவ்விதமான மனம் இதயத்தில் உள்ள பரமாத்மாவின் மீது ஒருநிலைப்படுத்துகிறது. உயிர் மூச்சு உச்சந்தலைக்கு ஏற்றப்படுகிறது. இந்த வழிமுறை 6ஆம் அத்தியாயத்தில் விரிவாக விளக்கப்பட்டது. ஆனால் முன்பே கூறியபடி இந்த யுகத்தில் இவ்வழிமுறை நடைமுறைக்கு சாத்தியமானதல்ல. மிகச்சிறந்த வழிமுறை கிருஷ்ண பக்தியை. எப்போதும் தன் மனதை பக்தி தொண்டில் கிருஷ்ணரின் மீது நிலைநிறுத்த முடிந்தால் ஸ்மாதி என்று அழைக்கப்படும். ஆனா இங்க சமாதி என்று அழைக்கப்படும். சஞ்சலமற்ற திவ்யமான ஆழ்நிலையில் நிலைப்பது மிகவும் எளிதானதாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. புலன்களின் எல்லா ஈடுபாடு, புலன் இன்பம் சொல்றாங்க இல்லையா, கண்ணு, காது, மூக்கு, அது எல்லாம் ஒரு நாக்கு ஊற்றணும், எல்லாம் டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு, கண் எல்லாம் பார்க்கணும் தோணும், கை எல்லாம் தொட்டு பார்க்கணும், தோல் எப்படி தோல் எல்லாம் டச் பண்ண அந்த மாதிரி ஃபீல் பண்ணணும், மூக்கு நுகர்றதுக்கு எல்லாம் ஆசை இருக்கும், காது கேட்கறதுக்கு, அந்த மாதிரி எல்லா புலன்களும் ஆக்டிவா இருக்கும். அந்த எல்லா ஈடுபாடுகளிலிருந்து விடுபட்டு உறவை மேற்கொண்டு அதெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுதான் யோக நிலை. அண்ட் மனசும் மனசு பகவான் லயிக்கிறது. புலன்களின் எல்லா கதவுகளையும் மூடி மனதை இதயத்திலும் உயிர்மூச்சு தலை உச்சியிலும் நிறுத்தி ஒருவன் யோகத்தில் தன்னை நிலை நிறுத்துறான். இதெல்லாம் 6வது சட்டம் நம்ம நல்லா டீட்டெயிலா படிச்சோம். நல்ல மனசை கண்ட்ரோல் பண்ணி உயிர் மூச்சு தலையில போய் வச்சுட்டு, அதனாலதான் அர்ஜுனன் சொல்லிட்டார், இதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டம், ஓடுற காத்தவனா நான் நிறுத்திடலாம், ஆனா இந்த இது தியானம் பண்றது என்னால முடியாத காரியம் அப்படின்னு சொல்லிட்டார். இதை இங்க என்ன கொடுத்திருந்தா, யோகத்தை இங்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதை போன்ற பயிற்சி செய்ய விரும்புபவன் புலனின்பங்களின் கதவுகளை அனைத்தையும் முதலில் அடைக்க வேண்டும். அது ஃபர்ஸ்ட் அதுதான் we have to be எல்லா சென்சஸ் நல்லா கண்ட்ரோல் பண்ணிடணும், அடைக்க வேண்டும். இப்பயிற்சி பிரத்யாகார புலன்களை புலனின்ப விஷயங்களிலிருந்து விலக்குதல் எனப்படும். நம்ம இது படித்தோம் இல்லையா, நம்ம அந்த இது பார்த்தோம், இதோட ஐயோ அது ஆர்டரே மறந்து போயிட்டேன். எனிபடி ரிமெம்பர்ஸ்? ஓகே, வாட் எவர். அந்த இது பார்த்தோமே 8 அஷ்டாங்க யோகால ஸ்டார்டிங்கே மறந்து போயிட்டு. ஓகே, அதுல பிரத்யாகாரா பிராணாயாமக்கமா பிரத்யாகாரா. ஓகே, பிராணாயாமா, பிரத்யாகார, தியானா, சமாதி லாஸ்ட், அந்த மாதிரி. இந்த மாதிரி என்னன்னாக்கா பிரத்யாகார பயிற்சி பிரத்யாகார புலன்களை புலனின்ப விஷயங்களிலிருந்து விலக்குதல் எனப்படும். பிரத்யாகாரனாலே என்னது, எல்லா புலன் இன்பத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு பகவானிடத்தில் மனதை லயிக்கிறது. அறிவை சேர்க்கும் புலன்களான கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் ஆகியவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டும். புலன் இன்பத்தில் ஈடுபடுவதற்கு அவற்றை அனுமதிக்க கூடாது. இதெல்லாம் எதுக்கு அனுமதிக்கணும்? பகவானை நினைத்து காது கேட்கலாம், பகவான் எடுத்த கண்ணை பார்க்கலாம், கண்ணெல்லாம் கண்ட்ரோல் பண்ண யார பார்க்கலாம், பகவானோட உருவத்தை பார்க்கலாம், அது பகவானோட இது பஜன் கேட்கலாம், நாமம் கேட்கலாம், அந்த இதுதான் யூஸ் பண்ணவே தவிர பாக்கி எல்லாம் பௌதிக ஆசைகளிலிருந்து விடுபடணும்.
புலனின்பத்தில் ஈடுபடுவதற்கு அவற்றை அனுமதிக்க கூடாது. இவ்விதமாக மனம் இதயத்தில் உள்ள பரமாத்மாவின் மீது ஒருநிலைப்படுகிறது. உயிர் மூச்சு உச்சந்தலைக்கு ஏற்றப்படுகிறது. இந்த வழிமுறை 6ஆம் அத்தியாயத்தில் விரிவாக விளக்கப்பட்டது. ஆனால் முன்பே கூறியபடி இந்த யுகத்தில் இவ்வழிமுறை நடைமுறைக்கு சாத்தியமல்ல. இப்ப இந்த யுகம் மாத்திரம் இல்ல, அர்ஜுனன் அவ்வளவு பெரிய வில்லாளி, அவ்வளவு பெரிய அவன் ஃபோக்கஸ்டு மைண்ட் சின்ன வயசுல இருந்து அவனே கடினம் சொல்லும்போது நமக்கும் அது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். இந்த நடைமுறைக்கு நமக்கு சாத்தியம் அல்ல. அதனால என்னது சிறந்த வழி என்ன கொடுத்திருக்கா, நாம ஜபம் பண்ணுங்க. அந்த நாம ஜபத்தைகள்லாம் வந்துடும். சொல்றோம் இது சிரவணம் காதால கேட்கணும், நம்ம சொல்றதே நம்ம காதால கேட்கணும். ஸ்மரணம் நம்ம சிரவணம் கீர்த்தனம்ங்கிறது வாயால சொல்றோம். அப்புறம் அதையே நம்ம கேட்கிறோம். ரொம்ப சத்தம் மட்டும் சொல்ல வேண்டாம், நம்ம உச்சாரணம் சொல்றது ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் நம்மளே கேட்கிறோம், அப்புறம் அதை ஸ்மரணிக்கிறோம். சோ இந்த 3 அதுல அப்புறம் தாசியம் இது எல்லாமே நம்ம பண்ணலாம். சோ இது நமக்கு பேசிக் சிம்பிள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நாம ஜபம் பண்றதுதான் சொல்லியிருக்காங்க. மிகச்சிறந்த வழிமுறை கிருஷ்ண பக்தியே. எப்போதும் தன் மனதை பக்தி தொண்டு கிருஷ்ணரின் மீது நிலைநிறுத்த முடிந்தால் அதுதான் சமாதி நிலைக்கு போற அந்த ஸ்டேஜுக்கு வந்துவிடும். சமாதி அதுவேதான் நமக்கு சமாதி என்று அழைக்கப்படும். சஞ்சலமற்ற திவ்யமான ஆழ்நிலையில் நிலைப்பது மிகவும் எளிதானதாகும். ஓவரால் என்ன பாத்தீங்கன்னா வரும்னா எல்லாத்தையும் மாரல் ஆஃப் தி ஸ்டோரி என்னன்னாக்கா பக்தி யோகா தான் சிறந்தது. அதுதான் எளிமையா இருக்கு. ஆனா அது நம்ம ஃபாலோ பண்ணலாம். அடுத்தது சாந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. சாந்தி மாதாஜி இருக்கலாம். சாந்தி மாதாஜி படிக்கலன்னு சொன்னாங்களே. சொன்னாங்களா? என்ன சொன்னாங்க? கேட்கல. அந்த சத்தம் சரி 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 ஓகே. அப்ப சாஸ்வதா மாதாஜி படிக்க மாட்டாங்களா? சாஸ்வதாவும் இங்கதான் இருக்காங்க மாதாஜி. ஓகே, நோ ப்ராப்ளம். சத்யபாமா மாதாஜி படிச்சோம். மாதாஜி நேத்திக்கு மாதிரி என்ன ப்ராப்ளம் வருது இல்ல, சத்தமே வருது இல்ல. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப லோவா இருக்குங்க மாதாஜி. சத்தம் வர மாட்டேங்குது. வருது இல்ல. லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணுங்க. லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் கேக்குறது. அதான் கொஞ்சமா தான் கேக்குறது, முன்னாடி விட பரவாயில்ல. என்ன எழுறது தெரியலையே. ஹரே கிருஷ்ணா. கேட்க மாட்டேங்கிறதே மாதாஜி. இப்போ சரி, அப்போ பரவாயில்லையா? இப்ப நாங்க வேற ஆள்கிட்ட கொடுத்துக்கோமா? ஓகே மாதாஜி. ஓகே, கீதா மாதாஜி படிச்சு படிக்கிற மாதாஜி. ஓம் இத்யா காக்ஷரம் பிரம்ம யுவ்யாஹரன் மாம் அனுஸ்மரன் யா பிரயாதி இத்யஜன் தேகம் சா யாதி பரமாம் கதிம். ஓம் ஓங்காரம் இதி என்னும் ஏக அக்ஷரம் ஒரு சப்தம் பிரம்ம பூரணம் யுவ்யாஹரன் உச்சரித்து மாம் என்னை கிருஷ்ணரை அனுஸ்மரன் எண்ணி எவனொருவன் இப்ரியாதி விடுகிறானோ இத்யஜன் துறந்து தேகம் இவ்வுடல் ச அவன் யாதி அடைகிறான் பரமாம் பரம கதியை. இந்த யோக பயிற்சியில் நிலை பெற்ற பிறகு ஓம் என்னும் புனித பிரணவத்தை உச்சரித்து பரபிரம பகவானை எண்ணிக்கொண்டு உடலை விடுபவன் நிச்சயமாக ஆன்மீக கிரகங்களை அடைவான். பொருளுரை: ஓம் பிரம்மன் பகவான் கிருஷ்ணர் ஆகியவற்றிற்கு இடையில் வேறுபாடு இல்லை என்பது இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ணரது அருவ ஒளியே ஓம். ஆனால் ஹரே கிருஷ்ணா என்னும் மாதாஜி, கீதா மாதாஜி, அந்த பேர்டோட சத்தம் தான் கேக்குறது. வேற என்ன படிக்கணும் மாதாஜி? அப்ப வேற என்ன சத்தம் கிடையாது, பேர்டோட ரொம்ப சத்தம் கிடையாது, ஏதோ பறவை அதோட சத்தம் தான். ஏன்னா அது வரும்போது உங்களோட சத்தம் கம்மியாயிடுது. ஓகே, அடுத்த பறவை. அப்புறம் அது நின்ன அப்புறம் நீங்க திரும்பி படிங்க. ஜானி மாதாஜி படிச்சோம். ஹரே கிருஷ்ணா. ஜானி மாதாஜி இருக்கலாம். பண்றதுக்கு நேரம் ஆகுது. ஓம் பிரம்மன்
ஆமா, பகவான் கிருஷ்ணர் ஆகியவற்றிற்கு இடையில் வேறுபாடில்லை என்பது இங்கேயே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ணரது அருவ ஒலியே ஓம். ஆனால் ஹரே கிருஷ்ணா என்னும் சப்தத்தினுள் ஓம்காரமும் அடங்கியுள்ளது. இந்த யுகத்தில் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை உச்சரிப்பதே பரிந்துரைக்கப்படுகிறது என்பது தெளிவு. எனவே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்று உச்சரித்துக் கொண்டு ஒருவன் தனது உடலை நீத்தால் அவனது பயிற்சியின் தன்மையை பொறுத்து அவன் ஆன்மீக கிரகங்களில் ஒன்றை அடைவது உறுதி. கிருஷ்ண பக்தர்கள் கோலோக விருந்தாவனம் எனப்படும் கிருஷ்ணலோகத்தை அடைகின்றனர். உருவத்தை வழிபடுபவர்களுக்கு ஆன்மீக வானில் உள்ள வைகுண்டம் என கூறப்படும் எண்ணில் அடங்காத இதர கிரகங்களும் உண்டு. ஆனால் அருவவாதிகள் பிரம்ம ஜோதியிலேயே தங்கி விடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. அருவவாதிகளை சொல்லாம இருக்க மாட்டாங்க. அருவவாதிகள். ஓகே, அப்ப இந்த யோக பயிற்சி நிலை பெற்ற பிறகு யார் இந்த யோக பயிற்சி எல்லாம் பண்றாங்களோ அவங்க அதுல நல்லா தேர்ச்சி பெற்று அவங்க ஓம் அந்த எனப்படும் பிரணவ மந்திரத்தை உச்சரித்து பரமபுருஷ பகவானை எண்ணிக்கொண்டு உடலை விடுகிறான். ஏன்னா அவ ஒரு உருவம் இல்லாதக்கு யோக பயிற்சி பண்ணணும், ஒரு உருவம் வச்சு பண்ண மாட்டாங்க. அவங்க அப்படியே அந்த ஓம் அந்த சத்த அந்த இது இருக்குல்லையா, ஒளி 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 நாட் ஒளி ஒளி தானே, ஆமா சத்தம், இந்த சப்தத்தை அதுலயே தியானம் பண்ணி அந்த பிரணவ மந்திரம் சொல்றாங்க. அதுலயே தியானம் பண்ணி அவங்க உயிர் விடுறாங்க. பரமபுருஷ பகவானை எண்ணிக்கொண்டே உடலை விடுபவர் நிச்சயமாக ஆன்மீக குணங்களை அடைவார். அவங்க அந்த மாதிரி உள்ளவங்க போவாங்க. என்னது அருப்பமா பகவான் அருவ ரூபத்தை ஆனா யோக பயிற்சி நல்லா பண்ணி அவங்க போறாங்க. இதுல என்ன கொடுத்திருக்கு பர்பட்ல பிரபுஜி என்ன இருக்கு, ஓம் அப்புறம் என்னது பிரம்மன் பகவான் கிருஷ்ணர் ஆகியவற்றுக்கு இடையில் வேறுபாடு எல்லாம் உண்டு. ஓம் சொல்லிட்டு தியானம் பண்ணா சரி, பிரம்மனை நினைத்து தியானம் பண்ணி அவங்க பிரம்மனை நினைத்துதான் தியானம் பண்றாங்க. பிரம்மன் ஒரு உருவம் இல்லாத தன்மையை தியானம் பண்றாங்க. ஆனா கடினம் தான் சொல்லியிருக்காரு, தவிர பண்ணக்கூடாதுன்னு சொல்லல. நமக்கு நம்ம மாதிரி நார்மல் பீப்புளுக்கு ஒரு கிருஷ்ண உருவம் இருந்தாதான் நம்மளால பண்ண முடியும், ஈஸியா பண்ண முடியும். ஆனா ஈஸியா அதை கடந்து போயிடலாம். அந்த லெவலுக்கு ஈஸியா ஊத்து பிடிக்கணும், இப்படி உட்காரணும், அவ்வளவு நாள் பண்ணணும், அந்த மாதிரி கிடையாது. பகவான் கிருஷ்ணர் ஆகியவற்றை இடையில் வேறுபடலை என்பது இங்கு தெளிவாக கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ணரது அருவ ஒலியே ஓம். இதுதான் அருவம் இல்லாத ஒலி என்னது ஓம் அந்த சப்தம். ஆனால் ஹரே கிருஷ்ண நாமம் என்னும் சப்தத்தினுள் ஓம்காரமும் அடங்கியுள்ளது. இந்த யுகத்தில் இந்த கலியுகத்தில் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உச்சரிப்பதே பரிந்துரைக்கப்படுகிறது என்பது தெளிவு. நான் நாமஜபம் எல்லாரும் பண்ணி சொல்றாங்க. நாட் ஓன்லி இன் ISKCON அத்வைதா பிலாசபி, இது ஒரு பிலாசபி எல்லாம் வரவே வராது. எல்லாம் எங்க பார்த்தாலும் நாமஜபம் பண்ணுங்க, பகவானோட நாமஜபம் பண்ணுங்க, கலியுகத்துல அதுதான் சிரேஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க என்பது தெளிவு. எனவே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்று உச்சரித்துக் கொண்டு ஒருவன் தனது உடலை கீட்டால் அவனது பயிற்சியின் தன்மையை பொறுத்து அவன் ஆன்மீக கிரகங்களில் ஒன்றை அடைவது உறுதி. என்னது பயிற்சியின் தன்மையை பொறுத்து நான் இவ்வளவு பண்ணேன் கணக்கு நம்பர் எல்லாம் ISKCONல தான் சொல்லியிருக்கான். நம்ம மனசார எவ்வளவு பண்றோம்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்கு தெரியும். நம்ம நினைப்போம் நல்லா பண்ணிருப்போம், அதுலயே நம்ம எத்தனையோ நல்லா பண்ணிருக்க மாட்டோம். அது தான் ஒரு இது மாதிரி பாஸ்கெட் பால் போடுறப்பலதான் 10 டைம் நம்ம போட்டிருப்பேன், அது ஒரு டைம் தான் விழுந்திருக்கும். அந்த ஒரு டைம் தான் நம்ம நல்லாவே பண்ணிருப்போம். 10 டைம் நான் உச்சரிப்பு ரொம்ப தியானத்தோட பண்றேன்னு ஒரு நினைப்போட பண்ணிருக்கேன். ஒண்ணுதான். அதனால 16 ரவுண்ட் சொல்றாங்க. 16 ரவுண்ட்ல என்னன்னாக்கா அட்லீஸ்ட் கொஞ்சமாவது நம்ம நல்லா பண்ணிருப்போம். ஒரு மாலைதான் பண்றோம்னா அந்த ஒரு மாலையில எவ்வளவுதான் பண்ணிருப்போம் நல்லா இல்லையா? அதனால ஒரு 16 ரவுண்ட் சொல்லியிருக்காங்க. நம்ம என்னது இந்த யுகத்தில் இதுதான் பரிந்துரைக்கப்படுகிறது. ஒருவன் தனது உடலை நீக்க பயிற்சி தன்மையை பொறுத்தான் அவனது பயிற்சியின் தன்மையை பொறுத்து அவன் ஆன்மீக அதை அடைவது உறுதி. இதெல்லாம் பகவத்கீதா கொடுத்திருக்காரு. கிருஷ்ண பக்தர்கள் கோலோக விருந்தாவனம் எனப்படும் கிருஷ்ணலோகத்தை அடைகின்றனர். உருவத்தை வழிபடுபவர்களுக்கு ஆன்மீக வானிலுள்ள வைகுண்டம் என்று அழைக்கப்படும் எண்ணிலடங்காத இதர கிரகங்களும் உண்டு. வைகுண்டம் மாதிரி இதர கிரகங்களும் இருக்கு. அப்போ என்னது என்ன கொடுத்திருக்கு, கிருஷ்ணலோகம். அந்த டிவோட்டிஸ் கிருஷ்ண பக்தர்கள் கோலோகம் தான் கண்டிப்பா போவாங்க. ஆனா என்னது உருவத்தை கிருஷ்ணர் உருவத்தை நினைத்து எல்லாருமே இதுக்கு போக முடியுமா? கோலோக விருந்தாவனம் போக முடியுமா? முடியாது. இருந்தாலும் அதுக்கு வேற ஒரு கிரகங்கள் எல்லாம் இருக்கு. என்னெல்லாம்
ஆன்மீக வானில் உள்ள வைகுண்டம் என்று அழைக்கப்படும் எண்ணில் அடங்காத வேற இதர லோகங்களும் இருக்கு. அதுவும் நல்ல லோகம் தான். அந்த இடத்துக்கும் போகலாம். நம்ம போகிய உலகத்துல தான் இருக்கணும், நம்ம இருப்போம் கிடையாது. நம்ம ஒரே கோலோக விருந்தாவனம் போலேனாலும் இதர வேற இந்த வைகுண்டம் மாதிரி வேற லோகங்களும் இருக்கு, அங்க போயிடலாம். ஆனால் அருவவாதிகள் பிரம்ம ஜோதியை அங்க வந்து தங்கி விடுறார்கள். நம்ம டிவோட்டிஸா இருக்கிறதுனால இஃப் நாட் கோலோக விருந்தாவனம் அட்லீஸ்ட் வைகுண்டம் மாதிரி இருக்கிற இதர நல்ல புண்ணிய லோகங்களுக்கு போறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனா அருவவாதிகள் அதெல்லாம் கன்சிடரே பண்றது இல்லை. அவங்க பிரம்மன் அந்த அதுலயே தட் இஸ் ஃபுல் ஸ்டாப். அதுக்கு மேல இன்னும் இது இருக்கு, லெவல்ஸ் இருக்கு. அது அவங்க தெரியாது அவங்களுக்கு. அதுல அவங்களோட பிலாசபில அது வரது கிடையாது. அவங்க பிரம்ம ஜோதியிலேயே தங்கி விடுகிறார்கள். जानी माताजी पढ़ी। अनन्य चेतो सततं यो मां स्मरति नित्यश तस्याहं सुलभ पार्थ नित्ययुक्तस्य योगिनः. अनन्य चेता பிறளாத மனதுடன் சததம் எப்பொழுதும் எவன் ஒருவன் மாம் என்னை கிருஷ்ணரை ஸ்மரதி எண்ணுகிறானோ நிஷ்யச எப்பொழுதும் சசிய அவனுக்கு அகம் நான் சுலப அடைவதற்கு மிக எளிதானவன் பார்த்த பிரிதாவின் மகனே நித்திய எப்பொழுதும் யுக்தஸ்ய ஈடுபட்ட யோகின பக்தனின் பிரிதாவின் மகனே பிறளாத மனதுடன் என்னை எப்பொழுதும் நினைப்பவன் சுலபமாக என்னை அடைகிறான். ஏனெனில் அவன் பக்தி தொண்டில் இடையராது ஈடுபட்டுள்ளான். பொருளுரை களங்கமற்ற பக்தர்களால் அடையப்படும் இறுதி இலக்கு இந்த ஸ்லோகத்தில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. இவர்கள் பக்தி யோகத்தின் மூலம் பரமபுருஷ பகவானுக்கு தொண்டு செய்கிறார்கள். 4 விதமான பக்தர்களை முன்பு கண்டோம். துயரத்தில் இருப்போர், கேள்வியுடையோர், உலக லாபங்களை விரும்புவோர் மற்றும் கற்பனை தத்துவவாதிகள். மேலும் முக்தி அடைவதற்கான பல்வேறு வழிகளும் விளக்கப்பட்டன. கர்மயோகம், ஞான யோகம் மற்றும் ஹட யோகம். இந்த யோக வழிமுறைகளில் கொள்கையில் சற்று பக்தியும் உள்ளது. ஆனால் ஞானமோ கர்மமோ ஹடயோகமோ கலக்காத தூய்மையான பக்தி யோகத்தினை இந்த ஸ்லோகம் குறிப்பிடுகிறது. அனன்ய சேதா எனும் வார்த்தையில் குறிப்பிடப்பட்டுள்ளது போல தூய பக்தி யோகத்தில் பக்தன் கிருஷ்ணரை தவிர வேறு எதையும் விரும்புவதில்லை. ஸ்வர்க லோகத்திற்கு ஏற்றம் பெறவோ, பிரம்மஜோதியுடன் ஒன்றாக கலக்கவோ, மோட்சம் பெறவோ, பௌதிக பந்தத்திலிருந்து முக்தி அடையவோ தூய பக்தன் விரும்புவதில்லை. அவன் எதற்கு ஆசைப்படுவதில்லை. சைத்தன்ய சரிதாமிருதத்தில் தூய பக்தன் நிஷ்காம சுயநலம் எதுவும் இல்லாதவன் என்று வர்ணிக்கப்படுகிறான். பக்குவமான அமைதி அவனுக்கு மட்டுமே சொந்தமானது, சுய லாபங்களை விரும்புவர்களுக்கு அல்ல. கர்மயோகி, ஞான யோகி அல்லது ஹடயோகியும் என்று சொந்த ஆசைகளை கொண்டுள்ளான். ஆனால் பக்குவமான பக்தனோ பரமபுருஷ பகவானை திருப்தி செய்வதை தவிர வேறு எந்த ஆசையும் இல்லாதவன். எனவேதான் தன்னிடம் அசையாத பக்தியுடையவன் தன்னை எளிதில் அடைவதாக கூறுகிறார் பகவான். கிருஷ்ணரின் பல்வேறு ரூபங்களில் ஏதேனும் ஒரு ரூபத்திற்கான பக்தி தொண்டில் தூய பக்தன் எப்பொழுதும் ஈடுபட்டுள்ளான். ராமர், நரசிம்மர் முதலிய பல்வேறு விரிவுகளாகவும் அவதாரங்களாகவும் கிருஷ்ணர் விளங்குகிறார். ஒரு பக்தன் பரமபுருஷரின் இந்த தெய்வீக ரூபங்களில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்து அன்பு தொண்டின் மூலம் தனது மனதை அவரின் மீது பதிய வைக்கலாம். அத்தகு பக்தன் மற்ற யோக பயிற்சியாளர்களை பாதிக்கும் எந்த பிரச்சனையையும் சந்திப்பதில்லை. பக்தி யோகம் மிகவும் எளிதானது, தூய்மையானது, பயிற்சி செய்ய சுலபமானது ஆகும். ஹரே கிருஷ்ண உச்சாரணத்தின் மூலம் இதனை எளிமையாக தொடங்கலாம். கடவுள் அனைவரின் மீதும் கருணை வாய்ந்தவர். இருப்பினும் நாம் முன்னரே விளக்கியது போல என்றும் பெறலாது எப்பொழுதும் தனக்கு சேவை செய்யும் பக்தனிடம் அவர் தனி கவனம் செலுத்துகிறார். பகவான் பல்வேறு வழிகளில் அப்பக்தனுக்கு உதவுகிறார். வேதங்கள் கட உபனிஷத் 1.2.23 கூறப்பட்டுள்ளது போல எம் ஏவைச வ்ருணுதே தேன லப்யஸ் தஸ்யைஷ ஆத்மா வவ்ருணுதே தன்னும் ஸ்வாம். எவனொருவன் முழுமையாக சரணடைந்து பரமபுருஷரின் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அவன் பரமபுருஷரை உண்மையாக புரிந்து கொள்ள முடியும். மேலும் பகவத்கீதையில் 10.10 கூறப்பட்டுள்ளது போல ததாமி புத்தி யோகம் தம் பக்தனுக்கு தேவையான புத்தியினை பகவானே வழங்குகிறார். இதன் மூலம் பக்தனால் பகவானை அவரது ஆன்மீக உலகில் இறுதியாக அடைய முடியும். தூய பக்தனின் விசேஷ குணம் என்னவெனில்
இடம் நேரம் கருதாமல் எப்பொழுதும் அவன் கிருஷ்ணரை மட்டும் விரலாது எண்ணிக்கொண்டுள்ளான். இதில் எந்த ஒரு தொல்லையும் இருக்கக்கூடாது. அவன் தனது சேவையை எங்கும் எப்பொழுதும் செயலாற்ற முடியும். பிருந்தாவனத்தை போன்ற பகவான் வசித்த புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று அங்குதான் பக்தன் வாழ வேண்டும் என்று சிலர் கூறுகின்றனர். ஆனால் ஒரு தூய பக்தன் எங்கு வேண்டுமானாலும் வாழ முடியும். அவ்வாறு வாழ்ந்து தனது பக்தி தொண்டின் மூலம் பிருந்தாவனத்தின் சூழ்நிலையை அங்கேயே உருவாக்க முடியும். என் பிரபுவே, தாங்கள் எங்கு உள்ளீரோ அங்கே பிருந்தாவனம் உள்ளது என்று ஸ்ரீ அத்வைதர் பகவான் சைத்தன்யரிடம் கூறியுள்ளார். எப்பொழுதும் தொடர்ந்து அல்லது தினமும் என்று பொருட்படுத்தக்கூடிய சததம், நித்யஷ ஆகிய வார்த்தைகளில் குறிப்பிட்டுள்ளதை போல தூய பக்தன் எப்பொழுதும் கிருஷ்ணரை நினைத்து அவரை தியானிக்கின்றான். பகவானை எளிதில் அடையக்கூடிய தூய பக்தனின் குணங்கள் இதுவே. பக்தி யோகமே எல்லா முறைகளை விட உயர்ந்த முறையாக கீதையில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக பக்தி யோகிகள் 5 விதத்தில் ஈடுபட்டுள்ளனர். 1. சாந்த பக்தர், பக்தி தொண்டில் சாந்தமாக ஈடுபட்டுள்ளவர். தாசிய பக்தர், பக்தி தொண்டில் சேவகனாக ஈடுபட்டுள்ளவர். 3. சக்கிய பக்தர், நண்பனாக ஈடுபட்டுள்ளவர். 4. வாத்சல்ய பக்தர், பெற்றோராக ஈடுபட்டுள்ளவர். மாதுரிய பக்தர், பரமபுருஷரின் காதலராக ஈடுபட்டுள்ளவர். இத்தகு வழிகளில் ஏதேனும் ஒன்றின் மூலம் முழுமுதற் கடவுளின் திவ்யமான அன்பு தொண்டில் இடையராது எப்பொழுதும் ஈடுபட்டுள்ள தூய பக்தன் பரமபுருஷரை மறக்க முடியாது என்பதால் அவரை அடைவது அவனுக்கு மிகவும் எளிதாகின்றது. தூய பக்தனால் ஒரு கணம் கூட பரமபுருஷரை மறக்க முடியாது. அதுபோல பகவானாலும் தனது தூய பக்தனை ஒரு கணமும் மறக்க முடியாது. இதுவே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே என்னும் மகாமந்திரத்தை உச்சரிக்கும் கிருஷ்ண உணர்வு முறையில் மிகச்சிறந்த வரப்பிரசாதம் ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா கிருஷ்ணா. பெரிய பர்பட். ஆனா இது நல்லா புரியறா போலதான் இல்லையா? ஓகே, அப்ப என்னது சத்தத்தம் கீர்த்தன் தோமா அதுதானே இருக்கு இல்லையா? அனன்ய சேத்தாக சத்தத்தம். இந்த சத்தத்தம் நிறைய இடத்துல வரும் அப்படின்னா கண்டினியூஸா ஆல்வேஸ் திங்கிங் ஆஃப் த லார்ட். அனன்ய சேத்தா அப்படின்னா வேற ஒன்னும் பிறழாது இப்படி சொல்றோமே இந்த மாதிரிதான். பிறழாத சத்தத்தம் எப்பொழுதும் மனது வந்து என்னை எப்போதும் நினைப்பவன் சுலபமாக என்னை அடைகிறான். ஏனெனில் அவன் பக்தி தொண்டில் இடையராது ஈடுபட்டுள்ளான். பொருளுரையில பார்க்கலாமா? கழகமற்ற பக்தர்களால் அடையப்படும் இறுதி இலக்கு இப்படத்தில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. இவர்கள் பக்தி யோகத்தின் மூலம் பரமபுருஷ பகவானுக்கு தொண்டு செய்கிறார்கள். 4 விதமான பக்தர்கள் இதுக்கு நம்ம பார்ப்போம் டீட்டெயிலா இல்லையா? ஆர்த்தோ, அர்த்தார்த்தி, ஜிக்யாசு, ஞானி. அதுல ஞானி தான் பகவான் பிடிக்கும், அதுவும் சொல்லியிருக்காரு. ஆனா 4 விதமா இப்ப எல்லாருமே பக்தர்கள். அப்ப யாரையும் வந்து இதுல ஒருத்தனை யாரு 4 விதமான பக்தர்கள். ஒன்று பண்பு துயரத்தில் இருப்போர் அவனும் பகவான் வேண்டாப்ப அவன் துயரத்துல இருக்கும்போது எனக்கு வந்து ரொம்ப துயரமா இருக்கு, எனக்கு நிம்மதி கூட எனக்கு அப்படின்னு வேண்டதுன்னு தப்பு கிடையாது. டிவோட்டிஸ் தான். அதே போல கேள்வியுடையோர், அதுக்கப்புறம் உலக லாபங்களை விரும்புவார், பணம் கொடு. அப்புறம் கேள்வியுடையோர்னா என்ன பகவான் எங்கெல்லாம் போனார் என்னெல்லாம் பாஸ்ட் இந்த மாதிரி கேள்வி ஜிக்னாசு அவங்க வந்து அந்த மாதிரி இருக்காங்க. அப்புறம் என்னது கற்பனை தத்துவவாதிகள், ஞானிகளும் இருக்காங்க. அவங்களுக்கு என்னது ஒண்ணுதான் சேவை பண்ணும் பகவானுக்கு. அந்த வேற ஒரு ஸ்லோகத்தில் இருக்கு, ஞானி தான் எனக்கு ரொம்ப பிடித்த பக்தர் அப்படின்னு. நம்ம இவ எல்லாருமே வந்து சேவகர் தான், பகவான் வந்து நம்புறவங்க. மேலும் முக்தி அடைவதற்கான பல்வேறு வழிகளும் விளக்கப்பட்டன. கர்மயோகம், ஞான யோகம் மற்றும் ஹடயோகம். இந்த ஹடயோகம்னு இதுதான், இந்த யோக பயிற்சி பண்றாங்களே அதுதான். இந்த யோக வழிமுறைகளின் கொள்கைகளில் சற்று பக்தியும் உள்ளது. பக்தியோட பண்ணினாதான் அது வந்து இதுதான் போகும். இன்னும் எக்ஸசைஸ் பண்ணோம்னா இட் வில் பி ஒன்லி பாடி எக்ஸசைஸ். ஆனால் ஞானமும் கர்மமும் இது ஞான யோகத்துக்கு போட்டு இந்த கர்ம யோகா என்னது ஆக்ஷனால யோகம் பகவானை வந்து தொடருது. காலையில இருந்து போனா அது பண்ணணும் இது பண்ணணும்னு சொல்லிட்டு பண்றாங்களே அது கர்ம யோகா. அது பகவானை நினைத்துதான் பண்றாங்க. ஞான யோகா பகவானை நினைத்து ஞானத்தை வளர்த்துறாங்க. அப்புறம் ஹட்ட யோகா அந்த இது புருவ மத்திய நம்ம படிச்சோம் அந்த மாதிரி இதெல்லாம். ஆனா இதெல்லாம் என்னது பக்தி கொஞ்சம் சற்று பக்தியும் உள்ளது. இதெல்லாம் வந்து பக்தி கலந்துருக்கும். ஆனால் ஞானமோ கர்மமோ அட்டயோகமே கலக்காத தூய்மையான பக்தி தொண்டினது நம்ம படிக்கிறோம். பக்தி யோகத்தினே இப்பதான் குறிப்பிடுகிறது. அனன்ய சேத்தாக, அனன்யனா வேற ஒன்றும் கலப்படம் இல்லாத ஒரு பக்தி பண்றோம். என்னது நாமஜபம் எனும் வார்த்தையில் குறிப்பிடப்பட்டுள்ளது போல
தூய பக்தி யோகத்தில் பக்தன் கிருஷ்ணரை தவிர வேற எதையும் விரும்புவதில்லை. இப்ப ஹரே கிருஷ்ணா பண்ணும்போது என்னது, அது டோட்டல் 100% பக்தி. பாக்கி உள்ளதெல்லாம் கர்மம் பண்ணுவோம், ஆனா பக்தி இருக்கும். ஞானத்தை வளர்ப்போம், அதுல பக்தி இருக்கும். அப்படி பக்தி கலந்துருப்போம். நம்ம இதுல அப்படி இல்லை. நம்ம டோட்டலி இது பக்தி தொண்டுலதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பக்தியாலதான் நம்ம நாம ஜபம்லாம் பண்றோம். தூய பக்தி பக்தன் கிருஷ்ணரை தவிர வேற எதையும் விரும்புவதில்லை. ஸ்வர்க்க லோகங்களுக்கு ஏற்றம் பெறவோ, பிரம்மஜோதிடம் ஒன்றரை கலக்கவோ, மோட்சம் பெறவோ, பௌதிக பந்தத்திலிருந்து முக்தி அடைவோ தூய பக்தன் விரும்புவதில்லை. அவனுக்கு என்னது, ஹேவ் டு சர்வ் யூ. எனக்கு ஒரே இது என்னது, குறிக்கோள் என்னது, பகவான் இருக்கார், பகவானுக்கு சேவை புரியணும். அப்ப அதுக்கு என்னது, பகவான் உலகத்துக்கு போனாலும் எனக்கு உங்களுக்கு சேவை புரியணும். அதுதான் அவனுக்கு இருக்குமே தவிர எனக்கு பிரம்மலோகம் வேணும், எனக்கு இது வேணும், மோட்சம் கிடைக்கணும், அந்த மாதிரி உயர் உலகத்துக்கு போகணும், அதெல்லாம் அவனுக்கு இது இருக்காது. என்னது, அந்த இதுக்கெல்லாம் ஏங்க மாட்டாங்க. அவருக்கு எப்பவுமே சேவை புரியணும். முக்தி அடைவோ தூய பக்தன் விரும்புவதில்லை. அவன் எதற்கும் ஆசைப்படுவதில்லை. சைத்தன்ய சரிதாமிரதத்தில் தூய பக்தன் நிஷ்காமன் என்னது, பகவானை நினைத்து சுயநலமற்ற சுயநலம் ஏதும் இல்லாதவன் என்று வர்ணிக்கப்படுகிறான். அப்ப தூய பக்தன் யாரு, நமக்கு வேணும், அது சக்காமன்னா நமக்கு வேண்டி பண்றது, அது இல்லாம நிஷ்காம கடவுளை நினைத்து எல்லாமே கடவுளுக்காக நம்ம பண்றோம். அந்த மாதிரி சுயநலம் இல்லாதவனாக பக்தனை வர்ணிக்கிறான் இந்த சைத்தன்ய சரிதாமிரதத்தை. பக்குவமான அமைதி அவனுக்கு மட்டுமே சொந்தமானது. சுய லாபங்களை விரும்புவர்களுக்கு அல்ல. கர்மயோகி, ஞான யோகி அல்லது ஹட்டி யோகியும் தனக்கென்று சொந்த ஆசைகளை கொண்டுள்ளார். கொஞ்சம் ஞானம் வந்தாச்சுன்னா எனக்கு தெரியுங்கிற கொஞ்சம் இது வந்துடும், எனக்கு எல்லாம் தெரியும் அப்ப நான் எல்லாருக்கும் சொல்றேன், அந்த மாதிரி ஏதோ ஒரு கர்வம் வரதுக்கு சான்ஸ் இருக்கு. கர்ம யோகங்களுக்கும் ஹட்டி யோகிகளுக்கும் அந்த மாதிரி இருக்கும், சொந்த ஆசைகளை கொண்டுள்ளார். ஆனால் பக்குவான பக்தனும் அவனுக்கு என்ன இருக்கும், ஒரு சர்வீஸ் பண்ற ஒருத்தனுக்கு என்ன இருக்கும், சர்வீஸ் பண்றேன்னு இருக்கும், அதுல என்னது கர்வமே இருக்காது. ஒருத்தன் சேவகனா இருக்கேன்னா அதுல என்ன கர்வம் படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. சோ அதுல பரமபுருஷ பகவானை திருப்தி செய்வதே அவனுக்கு தவிர வேற எந்த ஆசையும் இல்லாதவனாக இருக்கிறான். எனவே தான் தன்னிடம் அசையாத பக்தியுடையவன் தன்னை எளிதில் அடைவதாக தன்னிடம் அசையாத பக்தியுடையவன் தன் எளிதில் அடைவதாக கூறுகிறார் பகவான். அந்த மாதிரி வேற ஒரு வெறுப்பு இல்லாதக்கு எனக்கு மாத்திர சேவை புரியறதுக்கான அவன் கண்டிப்பா பகவானை அடைவான். கிருஷ்ணரின் பல்வேறு ரூபங்களில் ஏதேனும் ஒரு ரூபத்திற்கான பக்தி தொண்டில் தூய பக்தன் எப்பொழுதும் ஈடுபட்டுள்ளான். அது என்னது, முன்னாடி பார்த்தா போல ராமரும் இதுல நரசிம்மரும் கொடுத்திருக்காரு. ராமர், லக்ஷ்மண், இது என்னது, ராமர், கிருஷ்ணர் எல்லாம் அந்த மாதிரி இது வரும். எந்தோ ரூபத்துல பகவான நினைத்து வர்ஷிப் பண்றான். ராமர், நரசிம்மர் போன்ற பல்வேறு எல்லாம் விரிவு இப்ப வரும். நரசிம்மாவோட இது என்ன வருது இந்த வாரத்துல, அது வரும். நான் உங்களுக்கு போறேன். அது பல்வேறு விரிவுகளாகவும் அவதாரங்களாகவும் கிருஷ்ணர் விளங்குகிறார். ஒரு பக்தன் பரமபுருஷரின் இந்த தெய்வீக ரூபங்களில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்து அந்த தொண்டின் மூலம் தனது மனத்தை அவரின் மீது பதிய வைக்கலாம். அத்தகு பக்தன் மற்ற யோக பயிற்சிகளை தாக்கும் எந்த பிரச்சனையையும் சந்திப்பதில்லை. அதுல எல்லாம் பிரச்சனையும் இல்லை, அந்த பாதை கொஞ்சம் கடினமா இருக்கும். மூத்த நல்லபடி அந்த மாதிரி இருக்கும். ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் அவளோட ப்ராசஸ். நமக்கு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அந்த மாதிரி. சோ அவளுக்கு இருக்கிற அந்த என்ன போட்டுக்கிறது வேர்டு, ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்து அவன் மீது அந்த பக்தன் மற்ற யோக பயிற்சிகளை தாக்கும் எந்த பிரச்சனையையும் சந்திப்பதில்லை. பக்தி யோகம் மிகவும் எளிதானதும் தூய்மையானதும் பயிற்சி செய்ய சுலபமானதும் ஆகும். ஹரே கிருஷ்ணா உச்சாரணத்தின் மூலம் இதனை எளிமையாக தொடங்கலாம். அப்ப ஹரே கிருஷ்ண மாமந்திரம் ஸ்டார்டிங் ஸ்டெப். நம்ம பக்தி காட்டுறோம் ஹரே கிருஷ்ண மாமந்திரத்தை அது நம்ம நல்லா பண்ணிட்டே போச்சு. முள்ள ஆர்வம் வரும், ஒரு பக்தியோட ஆர்வம் வரும். நம்ம கண்டினியூ பண்ணிட்டே போறோம், தொடங்கலாம். அப்போ இது ஆரம்பம் பிரபுபாதா எழுதியிருக்கிறது. ஹரே கிருஷ்ணா உச்சாரணத்தின் மூலம் இதனை எளிமையாக தொடங்கலாம். கடவுள் அனைவரின் மீதும் கருணை வாய்ந்தவர். அவரெல்லாம் பார்ஷாலிட்டியே கிடையாது. நீ எவ்வளவு எனக்கு பக்தி பண்ற, அது போல நான் உங்களுக்கு திருப்பி ஐ வில் கிவ் யூ என்னது ரெசிப்ரோகேட் பண்ணுவேன் அப்படிதான் சொல்றாரு தவிர அவர் பார்ஷாலிட்டி எல்லாம் பண்றது கிடையாது. இதனை எளிமையாக தொடங்கலாம். கடவுள் அனைவரது மீதும் கருணை வாய்ந்தவர். இருப்பினும் நாம் முன்னரே விளக்கியது போல என்றும் பிறழாது எப்பொழுதும் தனது சேவை செய்யும் பக்தர்களிடம் அவர் தனி கவனம் செலுத்துகிறார்.
தட் டசன்ட் மீன் பார்ஷியாலிட்டி. அவன் எப்பவுமே இது பண்ணிருக்கான், ஜப்பா பண்றான், எனக்கு வேண்டி எல்லாம் பண்ணும்போது எல்லாம் ஒரு கருணை இருக்கும், அவர் ஒரு கடைக்கண் பார்வை எப்பவுமே இருக்கும் அவருக்கு. பகவான் பல்வேறு வழிகளில் தனக்கு உதவுகிறார். வேதங்களில் கட்டோபனிஷத்துல கூறப்பட்டுள்ளது போல எம் ஏவை சொன்னதெல்லாம் கொடுத்திருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? எவனொருவன் முழுமையாக சரணடைந்து பரமபுருஷரின் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அவன் பரமபுருஷரை உண்மையாக புரிந்து கொள்ள முடியும். என்னது ஃபர்ஸ்ட் நம்ம ஆரம்பிக்கணும். பகவான் புரிந்து கொள்ளணும்னா ஃபர்ஸ்ட் ஜபத்துல இருந்து ஆரம்பிச்சு மெதுவா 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 நாளைக்கு வரது ஏகாதசி வருது. ஃபர்ஸ்ட் டைம் பண்றவெல்லாம் அழகா பண்ணலாம், இன்னும் கடினமே கிடையாது. அப்புறம் யூ வில் பி லுக்கிங் ஃபார்வர்ட் டு எவ்ரி 15 days எப்ப ஏகாதசி வரும் நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஏன்னா அந்த டைம்ல தான் ஒரு வேலை இருக்கு, எஸ்பெஷலி ஃபார் லேடிஸ் சொல்றேன். சமைக்க ஆஃப்கோர்ஸ் வீட்டுல எல்லாருக்கும் சமைக்கணும்னா அது வேற விஷயம். அந்த டைம்ல நிறைய நமக்கு டைம் கிடைக்கும், நிறைய தப்பா பண்றதுக்கு டைம் கிடைக்கும். ஏன்னா வேற வேலைகளுக்கு இதாயிடுது, கம்மியாயிடுது. அதனால மேலும் பகவத்கீதையில் 10 புள்ளிக்கத்துல கூறப்பட்டுள்ளது போல தாமி புத்தி யோகம் தான் நான் தான் கொடுப்பேன் உங்களுக்கு, அந்த மாதிரி புத்தியை நான் தான் கொடுப்பேன். பக்தனுக்கு தேவையான புத்தியனை பகவான் தாமினா கொடுக்குறேன் அப்படிங்கிறார். புத்தி அந்த மாதிரி ஒரு புத்தியை நான் கொடுக்குறேன், பகவானே வழங்குகிறார். உனக்கு இன்னும் ஆன்மீகத்தை இன்னும் வளரணுமா, நீ நல்லா ஜப்பா பண்றியா, இன்னும் நான் அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறேன், இன்னும் நல்லா ஜப்பா பண்ணேன். அப்புறம் என்னது ஏகாதசி வருது பண்ணணுமா, அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறேன், இன்னும் பக்தி தோன்ற வந்து ஏகாதசி பண்ணேன். அந்த மாதிரி புத்தியும் பகவான் தான் கொடுக்குறார். அவரது ஆன்மீக உலகத்தில் இறுதியாக அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோம்னாக்க பகவானோட ஆன்மீக உலகத்தில் அடைய முடியும். தூய பக்தனின் விசேஷ குணம் என்னவெனில் இடம் நேரம் கருதாமல் எப்பொழுதும் கிருஷ்ணரை மட்டும் பிறழாது எண்ணிக்கொண்டுள்ளான். இதில் எந்த ஒரு தொல்லையும் இருக்கக்கூடாது. அவன் தனது சேவையை எங்கும் எப்போதும் செயலாற்ற முடியும். அதான் பக்தி தொண்டு பண்ணும்போது விட்டு கிடையாது. நோ ஸ்டாப். இப்போ டிராவல் எல்லாம் பண்ணியிருந்தேன், ஈஸியா நாமத்தை உச்சாரணம் பண்ணிட்டே இருக்கலாம். இந்த ISKCON தான் சொல்லியிருக்கிறேன், குளிக்காமலையும் பண்ணலாம், குளிச்சும் பண்ணலாம், எங்க வேணா போய் எந்த டைரக்ஷன்லயும் பண்ணலாம், நடந்து பண்ணலாம், உட்காந்து பண்ணலாம், எல்லாம் எப்படி வேணா பண்ணலாம். இவ்வளவு சலுகை கொடுத்தோட பண்ணலன்னா அப்புறம் என்னது, அடிச்சுக்கணும் நம்மளையே. அதனால அந்த நம்ம கிளாஸ் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. சோ அது நம்ம கிளாஸ பத்தி சொல்லவே கூடாது, எல்லாரும் நல்லா பண்றீங்க. என்னன்னாக்கா இப்போ பக்தி தோணல இந்த மாதிரி எப்பவும் இருக்கும், பகவானோட நாமத்தை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கோம். கிருஷ்ணரை மட்டும் இறழாது எண்ணிக்கொண்டுள்ளார், இதில் எந்த ஒரு தொல்லையும் இருக்கக்கூடாது. அவன் தனது சேவையை எங்கும் எப்பொழுதும் செயலாற்ற முடியும். பிருந்தாவனம் போன்ற பிருந்தாவனத்தை போனாதான் புண்ணியம்னாக்க இருக்கிற இடமே பிருந்தாவனம். இது சொல்றாங்க இல்லையா, என்னது வீடு ஒரு கோயில், இன்னும் சம்திங் ஒரு வேர்டு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம கோயிலுக்கு தான் கோயில் போகக்கூடாதுன்னு கிடையாது, போகலாம். ஆனா வீட்டுக்கு கோயிலா மாத்திட்டு வந்து எந்த நேரமும் ஜபமும் இதுவும் பண்ணி பகவானுக்கு விளக்கேத்தி நல்ல வாசனை திரவங்கள் எல்லாம் பண்ணி அதெல்லாம் பண்ணணும், வீடே ஒரு கோயில் மாதிரி ஆயிடுங்க. ஏன்னா அப்ப அந்த கோயிலுக்கு தான் அகைன் அந்த மாதிரி சொல்லும்போது என்னன்னா அது ஒரு சோம்பேறித்தனமா, ஓ அப்படியா அப்ப நான் வீட்டையே கோயிலாக்கிட்டு அப்ப நான் எங்கேயுமே போகல அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி கிடையாது, கோயிலுக்கு போறதுக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. அங்கேயும் போனோம் நம்ம வந்து வீட்டையே நம்ம வந்து கோயிலாக்கலாம். நம்ம எங்க பிருந்தாவனத்தையும் நம்ம அதான் இதுல கொடுத்துருக்கு. இதில் எந்த ஒரு தொலைவும் பிருந்தாவனம் போன்ற பகவான் வசித்த புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று அங்குதான் பக்தன் வாழ வேண்டும் என்று சிலர் கூறுகின்றனர். அங்க போனாதான் முக்தி கிடைக்கும், அங்க போய் இருந்தாதான். ஆனால் ஒரு தூய பக்தன் எங்கு வேண்டுமானாலும் வாழ முடியும். அவ்வாறு வாழ்ந்து தனது பக்தி தொண்டின் மூலம் பிருந்தாவனத்தின் சூழ்நிலையை அங்கே வீட்டிலேயே வந்து உருவாக்க முடியும். என் பிரபுவே தாங்கள் எங்கு உள்ளீரோ அங்கே பிருந்தாவனம் உள்ளது என்று யாரு அத்வைத மகாபிரபு அத்வைத பகவான் வந்து சைத்தன்யரிடம் கூறினார். எப்பொழுதும் தொடர்ந்து சத்தம், அதுக்குதான் வந்து சத்தத்தம்னு அந்த வேர்டு எல்லாம் நிறைய சொல்லுவோம். அல்லது தினமும் என்று பொருள்படக்கூடிய சத்தத்தம் நிச்சயத்தக ஆகிய வார்த்தைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளதே போல தூய பக்தன் எப்பொழுதும் கிருஷ்ணரை நினைத்தவரை தியானிக்கின்றான். பகவானை எளிதில் அடையக்கூடிய தூய பக்தனின் குணங்கள் இதுவே. பக்தி யோகமே எல்லா முறைகளை விட உயர்ந்த முறையாக கீதையில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. என்னது, பொதுவாக பக்தி யோகிகள் 5 விதமான இது என்னது எப்படி பக்தி பண்றாங்க அப்படின்னு 5 விதத்தில் ஈடுபட்டுள்ளனர். எப்படி சாந்த பக்தி, சாந்த பக்தினா என்னது, சாந்தமா பகவான் வந்து தியானம் பண்ணிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. இன்னொன்னு என்னது தாசிய பக்தி, சேவகன் மாதிரி, ஆஞ்சநேயர் மாதிரி எப்பவும் சேவை பண்ண பகவானுக்கு நான் வந்து சேவகனா பக்தி தொண்டில் சேவகனாக ஈடுபட்டுள்ளவர் அந்த மாதிரி இருப்பாங்க. சில பேர் சத்திய பக்தி, நண்பனா அர்ஜுனன் மாதிரி நண்பனா இருப்பாங்க. சில பேர் வாத்சல்ய பக்தி, பகவான் அந்த சின்ன அந்த தவழும் குழந்தை மாதிரி இருக்க பகவானோட லட்டு கோபால் அதை வச்சு ரொம்ப பூஜை பண்ணுவாங்க. ஏன்னா அந்த வாத்சல்ய பக்தி இருக்கும் அவங்களுக்கு. பெற்றோராக ஈடுபட்டுள்ளனர். அந்த மாதிரி நமக்கு என்ன ஒரு உணர்வு இருக்கும் அதை வச்சு நம்ம வந்து பகவான பண்ணலாம், இப்படிதான் பண்ணலாம் கிடையவே கிடையாது. நமக்கு வந்து ஈஸி மெத்தட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி பெற்றோராக ஈடுபட்டு நம்ம வந்து வாத்சல்ய பக்தியோட நம்ம வந்து பகவான ப்ரே பண்ணலாம். அப்புறம் மாதுரிய பக்தி, அது வந்து ரொம்ப ஹை லெவல். மாதுரிய பக்தியெல்லாம் நமக்குள்ள ஈடுபடாது, பகவான் ஒரு லெவல்ல வச்சிருப்பாங்க.
கொடுத்திருக்காங்க. மீராபாய் மாதிரி கோபிகள்லாம் அதெல்லாம் பண்ண முடியும், எல்லாம் முடியாது. மாதுரிய பக்தர் பரமபுருஷன் காதலராக ஈடுபட்டுள்ளவர். இத்தகு வழிகளில் ஏதேனும் ஒன்றின் மூலம் முழுவத கடவுளின் திவ்யமான அன்பு தொண்டில் இடையராத எப்பொழுதும் ஈடுபட்டுள்ள தூய பக்தன் பரமபுருஷரை மறக்க முடியாது என்பதால் அவரை அடைவது அவனுக்கு மிகவும் எளிதாக இருக்கு. இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தை நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது என்ன, we will not lose it. நம்ம வந்து எப்பவுமே அதை வந்து நினைவுல வச்சுட்டு நம்ம வந்து அவரை வந்து அன்பு தொண்டில நம்ம ஈடுபட்டு பரமபுருஷரை மறக்க முடியாது என்பதால் அவரை அடைவது அவருக்கு மிகவும் எளிதாக உள்ளது. தூய பக்தனால் ஒரு கணம் கூட பரமபுருஷரை மறக்க முடியாது. எப்போ ஒரு கிருஷ்ணா கிருஷ்ணா வாயில வந்து இருக்கும் பகவானை வந்து ஏதோ ஒரு ரூபத்தை நம்ம வந்து நினைத்துட்டு இருக்கோம். அது போல பகவானாலும் அது போல ரெசிப்ரோகேட் பண்றாரு அவனும். அதுபோல் பகவானாலும் தனது தூய பக்தனை ஒரு கணமும் மறக்க முடியாது. அது ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில நம்ம பார்த்தா தெரியும். ஏனோ நினைப்போம், நடந்துரும். நினைச்சபடி பார்த்துக்க மாட்டோம். நடந்து முடிந்த அப்புறம் அது இன்னும் நம்ம நினைச்சு பார்த்தா போல இருந்து ஆனா முடிச்சு விட்டேன் அப்படின்னு மெனி திங்ஸ் லிஸ்ட் போட்டுட்டே போலாம். அது ஒன்லி தூய பக்தனுக்கு அனுபவம் வரும். கரெக்டா வந்து மார்க் பண்ணிட்டே போலாம். ஒரு கணம் கூட அவன் வந்து பிரம்மபுருஷை மறக்க முடியாது. அதே போல் பகவானும் தனது தூய பக்தனை ஒரு கணமும் மறக்க முடியாது. இதுவே ஹரே கிருஷ்ணா மாமந்திரத்தின் மகிமை. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்ற மகாமந்திரத்தை உச்சரிக்கும் கிருஷ்ண உணர்வு முறையில் மிக சிறந்த வரப்பிரசாதம் ஆகும். இது வந்து நல்லா உணர்ந்து இன்னும் மேல மேல நம்ம வந்து வளரணும். 6:20 அப்படின்னு பண்ணலாம் நம்ம இல்லையா. 8:50 இன்னைக்கு என்னது சண்டேயோ, கிளாஸ் கிடையாது. அவங்க அந்த கன்னடக்காரர்கள் கிளாஸ் கிடையாது. இப்ப யாரு படிச்சா மாதிரி ஜானி மாதேசும் படிச்சாங்க இல்லையா, பெருசு ஜெயந்தி மாதேஜ் படிச்சாங்க. கீதா மாதாஜி ஆயிடுச்சு உங்களோட, ஃப்ரீ ஆயிட்டீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. அந்த பறவை போயிடுதா? அது கத்தின் ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு இருந்தேன். ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு. ஆமா மாதாஜி. சொல்லிடுங்க. அப்புறம் வந்து ஜெயந்தி மாதாஜி படிக்க மாதாஜி. படி. மாம் உபேத்திய புனர்ஜென்ம துக்காலயம் அசாஸ்வதம் நனுவந்தி மகாத்மனஹ சம்சித்திம் பரமாம் கதஹ. மாம் என்னை உபேத்திய அடைந்து புன மீண்டும் ஜென்ம பிறவி துகாலயம் துக்கமான இடம், துக்கத்தின் இடம், அசாஸ்வதம் தற்காலிகமானது, என்றுமில்லை, ஆப்னுவந்தி அடைதல், மகாத்மாக்கள், சம்சித்திம் பக்குவம், பரம கத அடைந்து, பக்தியில் யோகியான பரமாத்மாக என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்துவிட்டனர். பொருளுரை: இந்த தற்காலிகமான ஜட உலகம் பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் என்னும் துன்பங்களால் நிறைந்துள்ளது. எனவே மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைந்த கோலோக விருந்தாவனம் எனப்படும் கிருஷ்ண லோகத்தை அடைபவன் இயற்கையாகவே இங்கு திரும்பி வர விரும்புவதில்லை. அந்த பரம உலகத்தினை வேத சாஸ்திரங்கள் அக்ஷர மற்றும் பரமாகதி என்னும் விளங்குகின்றன. வேறு விதமாக கூறினால் அந்த உலகம் நமது பௌதீக பார்வைக்கு அப்பாற்பட்டது, வர்ணிக்க இயலாதது. ஆனால் ஆத்மாக்கள் அடையும் மிக உயர்ந்த இலக்கு அதுவே. தன்னை உணர்ந்த ஆத்மாவிடமிருந்து தெய்வீக செய்திகளை பெறும் மகாத்மாக்கள் படிப்படியாக கிருஷ்ண உணவில் பக்தி தொண்டை விருத்தி செய்கின்றனர். மேலும் பௌதீக உலகின் எந்த லோகத்திற்கும் உயர்வு பெற அவர்கள் விரும்புவதில்லை. அது மட்டுமின்றி ஆன்மீக உலகத்திற்கு மாற்றம் பெறுவதற்கான விருப்பமும் அவர்களிடம் இல்லை. அந்த அளவிற்கு அவர்கள் திவ்யமான தொண்டில் மூழ்கியுள்ளனர். கிருஷ்ணரது உறவையும் கிருஷ்ணரையும் தவிர அவர்களுக்கு வேறொன்றும் தேவையில்லை. இதுவே வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலையாகும். இந்த ஸ்லோகம் பரமபுருஷரான கிருஷ்ணரது பக்தர்களை குறிப்பிடுவது சொல்கிறது. கிருஷ்ண உணர்விலுள்ள இந்த பக்தர்கள் வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலை அடைகின்றனர். வேறு விதமாக கூறினால் அவர்கள் மிக உயர்ந்த ஆத்மாக்களே ஆவர். பக்தி யோகிகளான மகாத்மாக்கள். மகாத்மா காந்தி நம்ம கஷ்டம் சொல்லுமா தெரியல. மகாத்மா காந்தி அதெல்லாம் வந்து பாலிடிக்ஸ்ல இருக்கிறதுனால மகாத்மாலாம் பேர் கொடுத்துருக்கா. மகாத்மாங்கிறது ஆன்மீகத்துல அது வந்து தட் இஸ் நாட் மகாத்மா. மகாத்மாங்கிறது ரொம்ப ஆன்மீகத்தை முங்கி இருந்தாதான் முடியும். பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்து தற்காலிகமான சாஸ்வதம், காலியம் சாஸ்வதம் தான் இந்த நம்ம உலகத்துக்கு பேரு. துக்கம் நிறைந்த உலகம், ஆனா தற்காலிகமான உலகம். தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். பக்தி பண்ணி அவங்க கோலோக விருந்தாவனே போயாச்சு. திரும்பி இங்க வந்து வரமாட்டார்.
இந்த தற்காலிகமான ஜட உலகம் பிறப்பு இறப்பு முதுமை நோய் என்னும் துன்பங்களால் நிறைந்துள்ளது. எனவே மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைந்த குலோக வந்தவனம் எனப்படும் கிருஷ்ணலோகத்தை அடைபவன் இந்த மாதிரி இயற்கையாக இங்கு திரும்பி வர விரும்புவதில்லை. இது ஏன் வந்து நமக்கு வந்து இஸ் அ டெம்பரரி வேர்ல்ட். ஏன்னா அது வந்து அழிக்கப்படப்படும், இது கிரியேட்டும் ஆகும். பகவானோட வந்து ஒரு மூச்சு காற்றுல வந்து இதெல்லாம் பிறக்கப்படுறது, அதுக்கப்புறம் எல்லாம் அன்மேனிஃபெஸ்ட் ஆகி உள்ள போயிடும், திரும்பி மேனிஃபெஸ்ட் ஆகி இந்த உலகம் எல்லாம் கிரியேட் ஆகும். ஆனா கோலோக பிருந்தாவனம் அந்த மாதிரி கிடையாது. இட் இஸ் ஆல்வேஸ் பெர்மனன்ட். அப்ப ஒரு வாட்டி நம்ம அங்க போயிட்டோம்னா திரும்பி இந்த பிறப்பிறப்புல இருந்து அந்த இதுல இருந்து நம்ம விடுதலை பெற்று விடுவோம். கிருஷ்ணலோகத்தை அடைபவன் இயற்கையாகவே இங்கு திரும்பி வர விரும்புவதில்லை. அவன் விரும்புவதோட அவன் வரவே மாட்டான். யாரு வரப்போறாங்க திரும்பி கஷ்டப்பட? அந்த பரம உலகத்தின் வேத சாஸ்திரங்கள் அவ்வியக்த அக்ஷர மற்றும் பரமகதி என்று விளக்குகின்றன. பரமகதி அல்டிமேட் அபோர்ட் அதுதான் அப்படின்னு. வேறு விதமாக கூறினால் அந்த உலகம் நமது பௌத்திக பார்வைக்கு அப்பாற்பட்டது, வர்ணிக்க இயலாதது. ஆனால் மகாத்மாக்கள் அடையும் மிக உயர்ந்த இலக்கு அதுவே. நான் வந்து கோலோக சாட் பார்த்தோம் இல்லையா, அதுல வந்து கொடுத்திருக்கேன் மேல உலகத்துல அது இருக்கு. ஆனா மகாத்மாக்கள் அடையும் மிக உயர்ந்த இலக்கு அதுவே. தன்னை உணர்ந்த ஆத்மாக்களிடமிருந்து தெய்வீக செய்திகளை பெறும் மகாத்மாக்கள் படிப்படியாக கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டை விருத்தி செய்கின்றன. மகாத்மாக்கள்னா யாரும் எப்படி இருக்கணும்? ஆன்மீகத்தை நல்லா வளர்ச்சி பெற்று விருத்தி பண்ணி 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 போனது அவங்களதான் மகாத்மா சொல்ல முடியும். மேலும் பௌதிக உலகின் எந்த உலகத்திற்கும் உயர்வு பெற அவர்கள் விரும்புவதில்லை. பௌதிக உலகத்துல இருக்கு, மேல இருக்க ரொம்ப உலகம் இருக்கு, எல்லாம் பௌதிக உலகம் தான். அதுல அங்க போறது கூட எனக்கு நல்லா புண்ணியம் பண்றேன், இதுக்கு அங்க என்ன மேல உலகம் போறேன் எல்லாம் அனுபவிக்கும், அது கூட அவங்க வந்து விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு போனோம்னா இங்க ஒரே கோல் இங்கதான், கிருஷ்ண உலகம் தான். மகாத்மா படிப்படியாக கிருஷ்ண உணர்வில் பக்தி கொண்டை விருத்தி செய்கிறது. மேலும் பௌத்திக உலகின் எந்த லோகத்திற்கும் உயர்வு பெற அவர்கள் விரும்புவதில்லை. அது மட்டுமின்றி ஆன்மீக உலகத்திற்கு மாற்றம் பெறுவதற்கான விருப்பமும் அவங்களது ஆசை கிடையாது. முக்தி வேணும்ங்கிற ஆசையும் கிடையாது அவர்களிடம் இல்லை. அந்த அளவிற்கு அவர்கள் திவ்யமான தொண்டில் மூழ்கி உள்ளனர். எந்த நேரமும் பகவானை சேவை பண்ணிருக்கான். என்ன வேணும் கேட்டா ஒண்ணும் இல்லை, நான் எப்போ ஆழ்வாரோட எல்லாம் நிறைய இருக்கும் அந்த மாதிரி கதை. நான் எப்பவுமே வந்து சேவை பண்ணிட்டு இருக்கோம், அதுதான் அவங்களுக்கு விருப்பம் இருக்குமே தவிர வேற ஒண்ணுமே வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. கிருஷ்ணரது உறவையும் கிருஷ்ணரையும் தவிர அவர்களுக்கு வேறொன்றும் தேவையில்லை. இதுவே வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலையாகும். இந்த பதம் பரமபுருஷரான கிருஷ்ணரது பக்தர்களை குறிப்பிட்டு சொல்கிறது. கிருஷ்ண உணர்வில் உள்ள இந்த பக்தர்கள் வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றனர். வேறு விதமாக கூறினால் அவர்கள் மிக உயர்ந்த ஆத்மாக்கள், அதான் மகாத்மா. எஸ் ஜெயந்தி மாதாஜி படிச்சு. பிரம்ம புவன லோகா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ब्रह्म भुवनालोकः पुनरावर्तिनोऽर्जुन मामुपतेय तु कौन्तेय पुनर्जन्म न विद्यते. ब्रह्म भुवनात् பிரம்மலோகம் வரை, லோகங்கள், புனக மீண்டும், ஆவர்த்தினக திரும்புதல், அர்ஜுனா மாம் என்னிடம், உபத்ய அடைந்து, தூ ஆனால், கௌந்தேய குந்தியின் மகனே, புனக ஜென்ம மறுபிறவி நான் என்றும் இல்லை, வித்தியதே எடுக்க வேண்டியது. மொழிபெயர்ப்பு. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்தில் இருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை. பொருளுரை. கர்மயோகி, ஞான யோகி, கடயோகி முதலிய எல்லாவித யோகிகளும் காலப்போக்கில் பக்தி யோகம் எனப்படும் கிருஷ்ண உணர்வின் பக்குவ நிலையை அடைந்தாக வேண்டும். அதன் பின்னரே அவர்களது கிருஷ்ணரது தெய்வீக இருப்பிடத்தை அடையவும் திருப்பி வராமல் இருக்கவும் முடியும். ஜட உலகின் மிக உயர்ந்த லோகங்களான தேவலோகங்களை அடைபவரும் மீண்டும் பிறப்பு இறப்பிற்கு உட்படுகின்றனர். எவ்வாறு பூ உலகில் உள்ளோர் உயர் லோகங்களுக்கு ஏற்றம் பெறுகின்றனரோ அதுபோலவே பிரம்மலோகம், சந்திரலோகம் மற்றும் இந்திரலோகத்தை சேர்ந்தவர்களும் பூ உலகிற்கு வீழ்ச்சி அடைகின்றனர். சாந்தியோக்திய உபனிஷத்தில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள பஞ்சாக்னி வித்யா என்னும் யாகம் பிரம்மலோகத்தை அடைவதற்கு உதவும். ஆனாலும் பிரம்மலோகத்தில் அவன் கிருஷ்ண உணர்வை வளர்த்து கொள்ளாவிடில் மீண்டும் அவன் பூவுலருக்கு திரும்ப வேண்டியதுதான்.
மேலுலகங்களில் கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்து முன்னேற்றம் அடைபவர்கள் படிப்படியாக மேன்மேலும் உயர்ந்த லோகங்களை அடைந்து இறுதியில் பிரபஞ்சத்தின் பிரளயத்தின் போது நித்தியமான ஆன்மீக உலகிற்கு மாற்றப்படுகின்றனர். பலதேவ வித்யா பூஷணர் பகவத்கீதைக்கான தனது விளக்க உரையில் கீழ்வரும் ஸ்லோகத்தினை மேற்கோள் காட்டுகின்றார். பிரம்மணா சகதே சர்வ சம்பிரதாய பிரதி சஞ்சரே பரஸ்யாந்த கிருத்தாத்மனக பிரவிசந்தி பரம்பதம். இந்த ஜட உலகம் அளிக்கப்படும் போது இடையராது கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ள பிரம்மாவும் அவரது பக்தர்களும் ஆன்மீக உலகிற்கு மாற்றப்படுகின்றனர். மேலும் அவர்களது குறிப்பிட்ட விருப்பத்திற்கு ஏற்ப குறிப்பிட்ட ஆன்மீக கிரகங்களை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து இது டாப் மோஸ்ட் எது இருக்கு? பிரம்மா இருக்கிற உலகம். அதுல இருந்து கீழே பாத்தாளம் வரைக்கும் உள்ளது எல்லாமே அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும். அது வந்து அழியக்கூடிய உலகம், துன்பம் நிறைந்த இடங்களே. ஆனால் குந்தின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் பிறவி எடுப்பதில்லை. அது திரும்பி தீர்மானமா சொல்றார். என்ன சொல்றாரு? கர்ம யோகி, ஞான யோகி, ஹட யோகினா இந்த மாதிரி யோகா பயிற்சி எல்லாம் பண்ணி மூச்சு பயிற்சி. இது எனக்கு இன்னும் இந்த வேர்டையும் வர மாட்டேங்குது. ஸ்டார்டிங் வேர்டு மறந்துடுறது. ஓகே, அது பிரத்யாகாரா பிராணாயாமம் எல்லாம் வருது. அது அந்த இதுதான் ஹட்ட யோகி சொல்றாங்க. போன்ற எல்லாவித யோகிகளும் காலப்போக்கில் பக்தி யோகம் எனப்படும் கிருஷ்ண உணர்வில் பக்த நிலையை அடைந்தாக வேண்டும். அது பண்ணும் போதே பக்தியோட தான் பண்ணணும். அப்புறம் எங்க அது அடையிறது எல்லாமே கிருஷ்ண பக்தியில தான் வந்து அந்த இதுலதான் போய் சேர்றது. அதன் பின்னரே அவர்கள் கிருஷ்ணரது தெய்வீக இருப்பிடத்தை அடையவும் திரும்பி வராமல் இருக்கவும் முடியும். எல்லாம் கர்மயோகா பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு அங்க போயிட்டு அப்படிதான் வாழல வர முடியாம இது கிருஷ்ண உலகத்திலிருந்து வராம அங்கே இருப்பாங்க. அவர்கள் கிருஷ்ணருக்கு தெய்வீக இருப்பிடத்தை அடையவும் திரும்பி வராமல் இருக்க முடியும். ஜட உலகின் மிக உயர்ந்த லோகங்களான தேவலோகங்களை அடைபவரும் மீண்டும் தெய்வீக தேவர்கள் இருக்கிற உலகம் இது பிரம்ம லோகம் வரைக்கும் அதுக்குள்ள இருந்தா எல்லாம் தேவி தேவத்தாலாம் இருக்கா, அவங்க சஞ்சரிச்சுட்டு இருக்கான். அந்த உலகத்துல போனாலும் என்னது மீண்டும் பிறப்பு இறப்பிற்கு உட்படுகின்றனர். எல்லா தேவர்களும் அழிவார்கள் இது பிரளயம் வரும்போது. எவ்வாறு பூலத்தில் உள்ளோர் உயர் உலகங்களுக்கு ஏற்றம் பெறுகின்றனோ அது போலவே பிரம்மலோகம், சந்திரலோகம் மற்றும் இந்திரலோகத்தை சேர்ந்தவர்களும் பூவுலகிற்கு வீழ்ச்சி அடைகின்றனர். அவங்களும் வந்து திரும்பி கீழே வருவாங்க. இல்ல நம்ம எப்படி பிறந்து இறப்பு எல்லாம் இருக்கும், அவங்களுக்கு அதேதான். அவங்களுக்கு காலம் தான் அவங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும். நமக்கு ஒரு வருஷ காலம் இந்த மாதிரி ஒரு டே செட் 24 hours 1 day அப்படிலாம் கொடுக்குறோம் இல்லையா, ஒன் டே ஒரு டைமிங். அவங்களுக்கு அந்த கணக்கு வந்து வேற விதமா இருக்கும். அதுதான் டிஃபரன்ஸ். சோ என்ன கொடுத்திருக்கு? ஜட உலகின் மிக உயர்ந்த லோகங்களை தேவலோகங்களை அடைபவரும் மீண்டும் பிறப்பு இறப்பிற்கு உட்படுகின்றனர். அவளும் ஒரு டிபார்ட்மெண்ட் தான், ஒரு டிபார்ட்மெண்ட் ஹெட்டா தான் அவங்களை அதை கொடுத்திருக்காங்க தேவர்களுக்கு. எவ்வாறு பூலகில் உள்ளோர் உயர் உலகங்களுக்கு ஏற்றம் பெறுகின்றனரோ அது போலவே பிரம்மலோகம், சந்திரலோகம் மற்றும் இந்திரலோகத்தை சேர்ந்தவர்களும் பூலகிற்கு வீழ்ச்சி அடைகின்றனர். சாந்தியோகி உபநிஷத்தில் சாந்தியோக உபநிஷதத்தில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள பஞ்சாக்னி வித்யா, அது ஒரு இது இருக்கு. பஞ்சாக்னி வித்யா பண்ணணும். பஞ்சாக்னி வித்யா அப்படின்னா ரொம்ப அது ஒரு இது இதுக்கு போகலாம் அப்படின்னு, உயர் கிரகங்களுக்கு போலான்னு. அந்த மாதிரி எனும் யாகம் பிரம்மலோகத்தை அடைவதற்கு உதவும். ஆனால் பிரம்மலோகத்தில் அவன் கிருஷ்ண உணர்வை வளர்த்து கொள்ளாவிடில் மீண்டும் அவன் பூவுலகில் திரும்பி வர கிருஷ்ண பக்தி இருந்தால்தான் இன்னும் மேல போய் கிருஷ்ண உலகத்துக்கு போக முடியுமே தவிர வெறும் பஞ்சாக்னி பண்ணி எனக்கு எல்லாம் கிடைத்து விடும் கிருஷ்ண உலகத்துக்கு போனா முடியாது. கிருஷ்ண உணர்வை வந்து வளர்க்கதான் வேண்டும். மீண்டும் அவன் பூவுலகிற்கு திரும்பி வர வேண்டியதுதான். வேறு உலகங்களில் கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்து முன்னேற்றம் அடைபவர்கள் படிப்படியாக மேன்மேலும் உயர்ந்த லோகங்களை அடைந்து இறுதியில் பிரபஞ்சத்தின் பிரளயத்தின் போது நித்தியமான ஆன்மீக உலகிற்கு மாற்றப்படுகிறார். கடைசியில பகவானோட உலகத்துக்கு மாற்றப்படுகிறார். பலதேவ வித்யாபூஷணர் அவர் வந்து பகவத்கீதை விளக்க உரையில அது வந்து கொடுத்திருக்கார். இந்த ஜட உலகம் அழிக்கப்படும் போது இடையராத கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ள பிரம்மாவும் அவரது பக்தர்களும் ஆன்மீக உலகத்திற்கு மாற்றப்படுகின்றனர். மேலும் அவர்களது குறிப்பிட்ட விருப்பத்திற்கு ஏற்ப குறிப்பிட்ட ஆன்மீக கிரகங்கள் அடைகிறார். அவளுக்கும் அந்த மாதிரிதான் கிருஷ்ண பக்தி அவளுக்கும் பண்ணணும், இல்லாட்டா அவளும் வீழ்ச்சி அடைவான். தேவர்கள்னா அவருக்கு எஸ். அடுத்தது யாரு மாதாஜி? ஜெயந்தி மாதாஜி இப்ப படிச்சா இல்லையா? கமலவாணி மாதாஜி. கமலவாணி மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண.
சஹஸ்ர மத்தஜி கீழே உள்ளது படிப்பா பார்த்து. இத பார்த்து படிங்களா, இங்க ஈஸியா சஹஸ்ர சஹஸ்ர யுக பர்யந்தம் பர்யந்தம் அஹ யத் பிரஹ்மண விது ராத்ரியம் யுக சஹஸ்ர அந்தாம் தே ஹாத்ராத்த வித ஜனா. வெரி நைஸ். சஹஸ்ர 1000 யுக யுகங்கள், பர்யந்தம் உள்ளிட்ட அக பகல், யத் அந்த, பிரம்மண பிரம்மாவின், விது அறிவாய், ராத்திரி இரவு, யுக யுகங்கள், சஹஸ்ர அந்தாம் அதுபோல 1000 இறுதியில், தே அவர்கள், ராத்திர இரவும் பகலும், வித அறிகின்றனர், ஜன மக்கள். மொழிபெயர்ப்பு. மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். அவரது இரவின் காலமும் அது போன்று நீண்டதே. பொருளுரை. பௌதீக பிரபஞ்சத்தின் காலம் எல்லைக்கு உட்பட்டதாகும். இது கல்பங்களின் சுழற்சியாக தோற்றமளிக்கிறது. கல்ப என்பது பிரம்மாவின் ஒரு பகல். சத்திய, திரேதா, துவாபர, கலி எனும் 4 யுகங்கள் 1000 முறை சுழலும் போது அது பிரம்மாவின் ஒரு பகலாகும். புண்ணியம், விவேகம் மற்றும் தர்மத்தை அடிப்படையாக கொண்ட சத்திய யுகத்தில் அறியாமையும் பாவமும் கிடையாது. அது 17,28,000 வருடங்கள் நீட்டிக்க கூடியது. திரேதா யுகத்தில் பாவங்கள் ஆரம்பமாயின. அது 12,96,000 வருடங்கள் நீடிக்கின்றது. துவாபர யுகத்தில் புண்ணியமும் தர்மமும் மேலும் சீர்குலைய பாவங்கள் மேலும் இருக்கின்றன. அந்த யுகம் 8,64,000 வருடங்கள் நீடித்தது. இறுதியாக கலியுகத்தில் கடந்த 5,000 வருடங்களாக நாம் அனுபவித்து வரும் யுகத்தில் போர், அறியாமை, அதர்மம் மற்றும் பாவங்கள் அதிகரித்து உண்மையான புண்ணியம் என்பது ஏறக்குறைய அழிந்து விடுகிறது. இந்த யுகம் 4,32,000 வருடங்கள் நீடிக்கின்றது. பாவங்கள் அதிகரித்து எல்லை மீறி போகும்போது கலியுகத்தின் இறுதியில் கல்கியாக அவதாரம் இருக்கும் முழுமுதற் கடவுள் அசுரர்களை அழித்து பக்தர்களை காத்து மீண்டும் சத்திய யுகத்தை தொடங்குகிறார். பின்னர் மீண்டும் அதே சுழற்சி தொடர்ந்து நடைபெறும். இந்த 4 யுகங்கள் 1000 முறை சுழலும் போது அது பிரம்மாவின் ஒரு பகலாகும். அவரது இரவும் அது போன்றதே. இவ்வாறு 100 வருடங்கள் வாழும் பிரம்மா அதன் பின் இறக்கின்றார். இந்த 100 வருடங்கள் பூலோக கணக்கின்படி 3 கோடி 11,9,000 கோடி வருடங்களாகும். இவ்வாறு பிரம்மாவின் வாழ்நாள் வினோதமாக முடிவில்லாதது போல தோன்றினாலும் நித்திய வாழ்வுடன் ஒப்பிடும் போது இது மின்னலை போன்ற குறுகிய காலமே. அட்லாண்டிக் கடலின் நீர் குமிழிகளை போல காரண கடலில் எண்ணற்ற பிரம்மாக்கள் தோன்றி மறைகின்றனர். பிரம்மாவும் அவரது படைப்பும் பௌதீக பிரபஞ்சத்தின் பகுதிகள் என்பதால் அவை எப்போதும் மாற்றத்திற்கு உட்பட்டவை. பிரம்மா உட்பட்ட ஜட உலகை சார்ந்த அனைவரும் பிறப்பு, இறப்பு, முதுமை, வியாதிக்கு உட்பட்டவர்களே. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தை நிர்வகிப்பதன் மூலம் பரம புருஷருடைய நேரடி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் பிரம்மா அதனால் உடனடியாக முக்தி அடைகிறார். உயர்ந்த சன்னியாசிகள் பிரம்மலோகம் என்று அழைக்கப்படும் பிரம்மாவின் குறிப்பிட்ட உலகினை அடைகின்றனர். ஜட உலகின் மிக உயர்ந்த கிரகமான அந்த பிரம்மலோகம் உயர் கிரகங்களான சர்வ லோகங்கள் அழிந்த பிறகும் நிலைத்திருப்பதாகும். ஆனால் காலப்போக்கில் பிரம்மாவும் பிரம்மலோக வாசிகளும் ஜட இயற்கையின் சட்டப்படி மரணத்திற்கு உட்பட்டவர்களே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த 8 சாப்டர் நம்ம வந்து பிபிடி பார்த்தா இன்னும் நல்லா புரியும். மனித கணக்கு இதெல்லாம் மனித கணக்கின்படிதான் இதெல்லாம் இருக்கும். லட்சம்லாம் சொல்றாங்க. நம்மள ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு. அதனால நமக்கு we understand only இப்போ ஹவர் இது வேர்ல்டு கணக்குப்படி ரொம்ப 100 வயசா பிரம்மா இருக்கார்.
நம்ம இந்த கணக்குப்படிதான் அவ்வளவு காலம் இருந்தாதான் அவளோட ஒரு பகல், அவளோட ஒரு இரவு அப்படி சொல்றோம். 1000 சுழற்சி, இந்த 4 யுகமும் அதெல்லாம் கொஞ்சம் கணக்கு போடுறதே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இந்த உலகம் வந்து அப்படி. ஓகே, மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். அவரது இரவு காலமும் அது போன்ற நீண்டது. எனது 1000 யுகங்கள் சத்துரயுகம். ஆக்சுவலி 1000 யுகங்கள்னா 1000 சத்துரயுகம். 4 யுகங்களும் 1000 டைம் வந்தாதான் பிரம்மாவோட ஒரு பகல். அதே போல 1000 வந்தாதான் அவரோட இரவு. அவருக்கு வந்து எப்படி ஆயுசு எப்படி 100 வயசு அவர் வாழ்வார். இப்ப அவருக்கு என்ன வயசுன்னா 52 50 வயசு 50 வயசு கடந்து விட்டார். அவ்வளவுதான் வயசாகுது. இன்னும் 50% இருக்கு அவருக்கு பாக்கி. பௌதிக பிரபஞ்சத்தின் பல வந்து இது கணக்கு தான். இதனால இது வந்து ஜாஸ்தி எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். இருந்தாலும் கொஞ்சம் இருக்கு, அதை சொல்லிடுறேன். பௌதிக பிரபஞ்சத்தின் காலம் எல்லைக்கு உட்பட்டதாக நமக்கு தெரியும். 24 ஹவர்ஸ்னு ஒரு நாள் அப்படின்னு நமக்கு இங்க ஒரு கணக்கு இருக்கு. 365 365 நாள் ஒரு வருடம் அப்படின்னு சொல்லிட்டு 30 நாள்னாக்க ஒரு மாசம். இது நம்ம வந்து ஒரு எல்லை நமக்கு தெரியும். இங்க இது கல்பங்களின் சுழற்சியாக தோற்றமளிக்கிறது. அது வந்து பெரிய ஒரு கால்குலேஷன் கல்பம் அப்படின்னு சொல்றாங்க. கல்பம் என்பது பிரம்மாவின் ஒரு பகல். சத்யா, திரேதா, துவாபர, கலி என்று 4 யுகங்கள் 1000 முறை சுழலும் போது அது பிரம்மாவின் ஒரு பகலாகும். புண்ணியம், விவேகம் மற்றும் தர்மத்தை அடிப்படை அது என்னது இதுதான் கொடுத்திருக்கு. சத்திய யுகத்துல எப்படி இருந்ததாம்? புண்ணியம், விவேகம், தர்மம் அது எல்லாமா இருந்தது. 100% இருந்தது அவ வந்து எப்போ சத்திய யுகத்துல. அப்புறம் திரேதா யுகத்துல வரும்போது அது என்ன ஆயிடுது? கொஞ்சம் கொஞ்சமா இது பாவங்கள் ஆரம்பம் ஆயிடுது. அப்புறம் துவாபர யுகத்துல புண்ணியமும் தர்மம் மேலும் தீர்ப்புலைய பாவங்கள் மேலோங்கி இருந்தன. அப்புறம் இறுதியில என்ன வந்தது? கலியுகம். இப்ப நடக்கிறது கலியுகம். 5000 வருடங்கள் ஆயாச்சு. நம்ம ஆல்ரெடி 5000 இயர்ஸ் கிராஸ் பண்ணியாச்சு. அப்பவே இப்படி இருக்கு. நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கோம். இன்னமும் எவ்வளவு இருக்கு? நிறைய இருக்கு. அவுட் ஆஃப் 8,64,000 5,000 தான் போயிருக்கு. அப்ப இன்னும் இருக்கு 8 lakhs 59,000 இயர்ஸ் இருக்கு. இன்னும் என்னெல்லாம் வருமோ நமக்கு தெரியாது. இதுல விடுபடுறதுதான் விவேகம். சோ இது வந்து என்னது? கடந்த 5000 வருடங்களாக நாம் அனுபவித்து வரும் யுகம் கலியுகம். 5000 இயர்ஸ் ஆயாச்சு. போர், அறியாமை, அதர்மம் மற்றும் பாவங்கள் அதிகரித்து உண்மையான புண்ணியம் என்பது ஏறக்குறைய புண்ணியம்ங்கிறத ஒண்ணும் இல்லாம அந்த மாதிரி ஆயாச்சு. அப்போ பாவங்கள் அதிகரித்து எல்லை மீறி போகும்போது கலியுகம் கலியுகம் இறுதியில எல்லாமே சீர்குலைஞ்சு போகும்போது அப்பதான் கல்கி அவதாரம் எடுத்துட்டு பகவான் இருக்கார். பின்னர் மீண்டும் அதே சுழற்சி தொடர்ந்து நடைபெறும். திரும்பி வந்து அவர் வந்து எல்லாத்தையும் அழித்துட்டு திரும்பி இந்த சுழற்சி வந்துட்டே இருக்கும். இந்த 4 யுகங்கள் 1000 முறை சுழலும் போது பிரம்மாவின் ஒரு பகல், அதுக்கப்புறம் இரவு. அது மாதிரி வந்து அவர் 100 வயது அப்புறம் அவரு இறந்து போய் விடுவார். அதான் இதுல கொடுத்திருக்கு. இது எல்லாமே பிரம்மா உட்பட ஜட உலகை சார்ந்த அனைவரும் பிறப்பு, இறப்பு, முதுமை, வியாதிக்கு உட்பட்டவர்களே. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தை நிர்வாகிப்பதன் மூலம் பரமபுருஷருடைய நேரடி தொண்டில் அவர்கள ஈடுபட்டிருக்கும் பிரம்மா அதனால் உடனடியாக முக்தி அடைகிறார். அவர் வந்து அவரோட வேலை அந்த மாதிரி இஸ் வெரி இமிடியட்லி இன் கான்டாக்ட் வித் காட் இருக்கிறதுனால அவர் வந்து முக்தி அடைகிறார். அந்த 100 வயசு அனுப்ப திரும்பி நம்மள மாதிரி வேற ஒரு உடல் எடுத்து இங்கே வர மாட்டார், வந்து முக்தி அடைகிறார். உயர்ந்த சன்னியாசிகள் பிரம்மலோகம் என்று அழைக்கப்படும் பிரம்மாவின் குறிப்பிட்ட உலகினை அடைகின்றனர். ஜட உலகின் மிக உயர்ந்த கிரகமான அந்த பிரம்மலோகம் உயர் கிரகங்களான சொர்க்கலோகங்கள் அழிந்த பிறகும் நிலைத்திருப்பதாகும். என்னது நிலை பெறும்? ஒரு நிமிஷம். உயர்ந்த சன்னியாசிகள் பிரம்மலோகம் என்று அழைக்கப்படும் பிரம்மாவின் குறிப்பிட்ட உலகினை அடைகின்றனர். ஓகே, ஜட உலகின் மிக உயர்ந்த கிரகம் ஃபர்ஸ்ட் தானே அது பிரம்ம உலகம். அந்த மாதிரி கிரகமான அந்த பிரம்மலோகம் உயர் கிரகங்களான ஸ்வர்கலோகங்கள் அழிந்த பிறகு, ஸ்வர்கலோகம்லாம் அழிந்த பிறகும், ஏன்னா ஸ்வர்க்க சுவர், மகர், தப்ப இதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் அழிந்த பிறகும் பிரம்மலோகம் இருக்கும் அப்படின்னு போட்டு அழிந்த பிறகும் நிலைத்திருப்பதாகும். ஆனால் என்னாகும்? காலப்போக்கில் பிரம்மாவும் பிரம்மலோகவாசிகளும் தடை இயற்கைக்கு சட்டப்படி மரணத்துக்கு உட்பட்டவர்களே. அதுவும் அழிந்துதான் போகும் கடைசியில். யாரு? ரமேஷ்குமார் பிரபுஜி படிச்சு, அப்புறம் சத்யபாமா மதாஜி படிச்சா முடிச்சுக்கலாம். படிக்கிறது படி. மாதாஜி, மாதாஜி, நான் உன்னை கிளம்புறேன் மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபுஜி. அவ்யக்தாத் வியக்தயः சர்வாः பிரபவந்த்ய ஹாரகமே ராத்ரியாக மே பிரலியந்தே
தத்ர வாவ்ய ஏவ தத்ர ஏவ அவ்யக்த சஞ்சகே ஜெகஹே ஞஹே. அவ்யக்தா தோற்றமற்ற நிலையிலிருந்து வியக்தய ஜீவாத்மாக்கள் சர்வாக எல்லா பிரபவந்தி தோன்றுகின்றனர். அக ஆத்மே பகலின் ஆரம்பத்தில், ராத்திரி ஆகமே இரவின் தொடக்கத்தில், பிரளியந்தே அளிக்கப்படுகின்றன. தத்ர அதில், ஏவ நிச்சயமாக, அவ்யக்த தோற்றமற்ற சஞ்சங்கே அழைக்கப்படும். மொழிபெயர்ப்பு. பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்யக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றனர். பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்யக்தத்துடன் இணைந்து விடுகின்றனர். மொழிபெயர்ப்பு தான் கொடுத்துருக்கான்னு நினைக்கிறேன், வேற இல்ல. சோ பிரம்மாவோட பகல் தோன்றும் போது எனக்கு எல்லா ஜீவராசிகளும் நம்ம காலையில் தூங்கி எழுந்தும் போது எப்படி இருக்கும், காலையில் தூங்கி எழுந்து எல்லாம் அப்பதான் நமக்கு சுத்தமா இருக்கு. அது வரைக்கும் எல்லாம் அவ்யக்தமா இருக்கு, நம்ம ஒன்றும் தெரியாது. ஒரு கான்சியஸ் இஸ் பிளாங்க். நம்ம வந்து எல்லாம் நம்ம தூங்கும் போது என்ன சொப்ன உலகத்துல இருக்கும், நம்ம கனவு பார்த்துட்டு இருப்போம். இந்த உலகத்துல என்ன நடக்குது தெரியாது. அப்ப நம்ம கண் முழிச்சு பார்க்கும்போது இந்த உலகம் வந்து நமக்கு எல்லாம் தோன்றுவிக்கிறது இல்லையா, எல்லாம் வந்து புலப்படுறது. ஓ, வெளிச்சம் வந்துருக்கா, இருட்டி இருக்கா, இப்போ மணி எவ்வளவு ஆச்சு, ஓ நான் இன்னைக்கு என்ன டே, இன்னைக்கு என்ன பண்ணணும், அந்த மாதிரி எல்லாம் வருது இல்லையா. அந்த மாதிரி எல்லாம் வியக்தமா இருக்கு. இதுக்கு முன்னாடி என்னது, கொஞ்ச நேரம் முன்னாடி வரைக்கும் அவ்யக்த ஸ்டேட்ல இருந்தது வியக்தமாயிடுது. அதே போலதான் பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்யக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றனர், வியக்த நிலைக்கு வருகின்றனர். பின்னர் இரவு, அவருடைய இரவு வரும்போது என்னது, அவர்கள் மீண்டும் அவ்யக்தத்துடன் இணைந்து விடுகிறது. நம்ம தூங்க போறதும் தூங்குற நிலையில எப்படி இருப்போமோ அது போலதான் நம்ம வந்து கோரிலேட் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு இதுல சொன்னேன். இதுவும் படிச்சிருங்க. பூத கிராம சேவை. பூத கிராமஹ ஷ ஏவ அயம் பூத்வா பிரளியதே ராத்திரி ஆகமே அவசக பார்த்த பர்பவதி அக ஆகமே. பூத்தாக்கிராம ஜீவாத்மாக்களின் தொகுப்பு அவர்கள் ஏவ நிச்சயமாக, அயம் இந்த, பூத்வா மீண்டும் மீண்டும் பிறந்து, பிரளியதே அழிகின்றனர், ராத்திரி இரவு, ஆக்மே வரும்போது, அவசக தாமாகவே, பார்த்த பிரிதாவின் மகனே பிரபவதி தோன்றுகின்றனர். அக பகல் நேரம், ஆகமே வரும்போது. மொழிபெயர்ப்பு. மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். பிரம்மாவின் இரவு வரும்போது அவர்கள் அனாதரவாக அளிக்கப்படுகின்றனர். பொருளுரை. இந்த ஜட ஒளியிலேயே வசிக்க விரும்பும் சிற்று அறிவுடையோர் உயர்ந்தவர்களுக்கு ஏற்றம் பெறலாம். ஆனால் மீண்டும் இந்த பூலோகத்திற்கு வந்தாக வேண்டும். பிரம்மாவின் பகல் நேரத்தில் அவர்கள் பௌதிக உலகில் உயர்ந்த தாழ்ந்த கிரகங்களில் தங்களது செயல்கள் வெளிப்படுத்தலாம். ஆனால் பிரம்மாவின் இரவு வந்ததும் அவர்கள் அனைவரும் அழிக்கப்படுகின்றனர். பகலில் பௌதிக செயல்களுக்காக இவர்கள் பல்வேறு உடல்களை பெறுகின்றனர். இரவில் உடல்கள் ஏதுமின்றி விஷ்ணுவின் உடலில் இயக்கமற்று இருக்கின்றனர். பிறகு பிரம்மாவின் பகல் தொடங்கியதும் மீண்டும் தோன்றுகின்றனர். பூத்வா பிரளியதே பகலில் தோன்றும் இவர்கள் மீண்டும் இரவில் அழிக்கப்படுகின்றனர். இறுதியில் பிரம்மாவின் வாழ்வு முடிவுறும் போது அவர்கள் அனைவரும் அழிக்கப்பட்டு கோடிக்கணக்கான வருடங்கள் தோன்றாமல் இருக்கின்றனர். பிரம்மா மீண்டும் பிறக்கும் போது இவர்கள் மீண்டும் தோன்றுகின்றனர். இவ்விதமாக ஜட உலகின் மாய சக்தியால் இவர்கள் கவரப்பட்டுள்ளனர். ஆனால் கிருஷ்ண உணர்வை ஏற்றுக்கொள்ளும் புத்திசாலி நபர்கள் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே என்று உச்சரிப்பதன் மூலம் தங்களது மனித பிறவியை பகவானது பக்தி தொண்டில் முழுமையாக பயன்படுத்துகின்றனர். இவ்வாறாக இப்பிறவியிலேயே கிருஷ்ணரது ஆன்மீக உலகிற்கு தங்களை மாற்றிக்கொள்பவர்கள் நித்தியமான ஆனந்த வாழ்வின் மறுபிறவி இல்லாத நிலையையும் அங்கு அடைகின்றனர். இதுதான் என்ன கொடுத்திருக்கு. இது மீண்டும் மீண்டும் பிரம்மாவோட பகல் வரும்போது என்னது எல்லாம் வியக்தமா இருக்கு அப்படின்னா இது எல்லாம் உயிர் பெற்று வருது. நமக்கு எப்படி ஒரு நம்ம கான்சியஸ் ஸ்டேட்ல வரும் இல்லையா, காலையில எழுந்தும் போது கான்சியஸ் ஸ்டேட்ல வரும், எல்லாம் உயிர் பெற்று வராப்புல இருக்கும். திரும்பி நம்ம உறங்கும் போது எப்படி எல்லாம் அன்கான்சியஸ் ஸ்டேட்ல
எல்லாம் அப்படியே உறங்குற போல நமக்கு ஒண்ணுமே இருக்காது. அந்த மாதிரி இருக்கிற போலதான் இவரோட அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள். சோ பிரம்மாவோட பகல் வரும்போது எல்லாம் உயிர் பெற்று எழறது. அப்புறம் அவரோட இரவு வரும்போது எல்லாம் அழிக்கப்படுகிறது. அப்புறம் அவரு 100 இயர்ஸ் ஆகும்போது என்னது எல்லாமே மாபிரளயம் அந்த மாதிரி ஆகிவிடும். பிரம்மாவின் பகல் நேரத்தில் அவர் பௌதிக படிச்சோம். பகலில் பௌதிக செயல்களுக்காக இவர்கள் பல்வேறு உடல்களை பெறுகின்றனர். பகல் நேரத்துல என்னது ஒருத்தரும் மேனிஃபெஸ்ட் ஆகும்போது நம்மளோட கர்மா படிக்க நம்ம ஒரு உடலை எடுத்துட்டு நம்ம உயிர் பெற்று வரோம் அப்படின்னு. பகலில் பௌதிக செயல்களுக்காக அவர்கள் பல்வேறு உடல்களை பெறுகின்றனர். இரவில் உடல்கள் ஏதுமின்றி விஷ்ணுவின் உடலில் இயக்கமற்று இருக்கின்றனர். பிறகு பிரம்மாவின் பகல் தொடங்கியதும் மீண்டும் தோன்றுகின்றனர். பூத்வா பூத்வா பிரலியத்தை திரும்பி திரும்பி இந்த மாதிரி பண்றோம். பகலில் தோன்றும் இவர்கள் மீண்டும் இரவில் அழிக்கப்படுகிறார். இறுதியில் பிரம்மாவின் வாழ்வு முடிவரும் போது அவரோட 100 வயசு அந்த மாதிரி வரும்போது என்னாகும்? அவர்கள் அனைவரும், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா, இது சில பேர் தெரியறது இல்லை, பட் இட் இஸ் வெரி கிளியர்லி இங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. அவரோட 100 வயசு ஆகும்போது என்னது? இவர்கள் அனைவரும் அழிக்கப்பட்டு கோடிக்கணக்கான வருடங்கள் தோன்றாமல் இருக்கின்றனர். அந்த டைம்ல என்னது? நம்ம ஆத்மா எப்பவுமே இருக்கும், ஆனா மேனிஃபெஸ்ட் ஆகாது. ஒரு உருவம் எடுத்து வர்றதுக்கு முடியாது. அப்படியே எல்லாம் கோடிக்கணக்கான வருடங்கள் நம்ம அப்படியே ஒடுங்கி இருப்போமா. பிரம்மா மீண்டும் பிறக்கும் போது இவர்கள் மீண்டும் தோன்றுகின்றனர். அப்புறம் பிரம்மா ஒரு கோடிக்கணக்கான வருடங்கள் முடிந்து பிரம்மா அவர் பிறக்கும் போது வேறொருத்தருக்கு ஒரு பிரம்மா வருவார். அந்த டைம்ல தான் நம்ம எல்லாம் அப்படி ஒழுங்கிருக்கோமே, நம்ம எல்லாம் ஒருத்தரா வெளியில வருவோம், ஒருத்தர் ஒரு உருவம் எடுத்துன்னு வருவோம். இவர்கள் மீண்டும் தோன்றுகின்றனர். இவ்விதமாக ஜட உலகின் மாய சக்தியால் இவர்கள் கவரப்பட்டுள்ளனர். ஆனால் இதுதான் நார்மல் சினாரியோ. ஆனா கிருஷ்ண பக்தர் என்ன பண்றாங்க? வெயிட் பண்ண மாட்டாங்க, அந்த லெவல் வரைக்கும் போக மாட்டாங்க. அவங்க இந்த ஜென்மத்திலேயே நம்ம இந்த உலகத்தை விட்டு பகவானோட உலகத்துல போறதுதான் அவங்க பிரயத்தனம் பண்றாங்க என்று ஹரே கிருஷ்ண மாமந்திரம் உச்சரிப்பதன் மூலம் தங்களது மனித பிறவியை பகவானது பக்தி தொண்டேனா மனித பிறவியாலதான் இதெல்லாம் செய்ய முடியும். நம்மளால மனித பிறவி எடுத்ததுனால நம்மளால பண்ண முடியும். அப்ப அது பண்ணி பகவான் பக்தி தொண்டில் முழுமையாக பயன்படுத்துகின்றார். இவ்வாறாக இப்பிறவிலேயே கிருஷ்ணரது ஆன்மீக உலகத்திற்கு தங்களை மாற்றிக்கொள்பவர்கள் நம்ம ட்ரை பண்றோம். கிடைக்குமா கிடைக்காதா தெரியாது, ஆனா நம்ம பண்றோம். அப்படி இல்லை, ஒரு 75% தான் நம்மளால முடிச்சுன்னா பாக்கி 25% திரும்பி மனித பிறவியை கண்டிப்பா எடுப்போம். எடுத்து நல்ல ஒரு குடும்பத்துல பிறந்து சின்ன குழந்தையில இருந்தே பக்தி பண்ணி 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 இன்னும் நல்லா இது பண்ணி ஈஸியா நம்ம கடந்து விடலாம். நித்தியமான ஆனந்த வாழ்வினை மறுபிறவி இல்லாத நிலையிலும் அங்கு அடைகின்றனர். சத்யபாமா மாதாஜி படிக்க முடியும்னா படிங்கோ, இல்லாட்டும் சத்யபாமா மாதாஜி இருக்க மாதாஜி. கேக்குதா மாதாஜி? இப்ப கிளியரா இருக்கு. படிங்கோ. ஓகே மாதாஜி. பரதஸ்மாத்து பரதஸ்மாத்து பாவக அந்யக அவ்யக்தாத் சனாதன யாசக சர்வேஷு பூதேஷு நஷ்யத்சு வினஷ்யதி. மொழிபெயர்ப்பு. என்னாச்சு? படிங்க மாதாஜி. கேட்க மாட்டேங்கிறதே. திரும்பி என்ன எடுத்து வாய்ஸ் போயிடுத்து உங்களோட திரும்பி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேட்க மாட்டேங்கிறதே, என்ன எடுத்து சடன்லி? என்ன இருக்கு மாதாஜி? ஆடியோ ப்ராப்ளம் இருக்கு. நோ ப்ராப்ளம் மாதாஜி. அதான் ரொம்ப லோ, கேட்கவே மாட்டேங்குது. அது ஒண்ணு செக் பண்ணுங்க என்னன்னு. அப்ப நம்ம இது முடிவோட முடிச்சிடலாமா? ஏன்னா ஆல்ரெடி 50 ஆயிடுது. நான் நினைச்சேன் உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தேன்னா இது முடிச்சிடலாம்னு நினைச்சேன். 20 இவ்வளவுதான் இருக்கு, கொஞ்சமா தான் இருக்கு, சின்னதுதான். ஆரம்பிச்சதுனால யாரோ நானே முடிச்சுட்டுமா? மாதாஜி. படிங்கோ. யாரு? ஜெயந்தி மாதாஜியா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சத்யபாமா மாதாஜி வரலையா இன்னும் வாய்ஸ்? ஓகே, அப்ப ஜெயந்தி மாதாஜி படிச்சிருக்கோம். மொழிபெயர்ப்பு. இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. அது பரமமானது என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போதும் அப்பகுதி அழிவதில்லை. பொருளுரை: கிருஷ்ணரது உயர் ஆன்மீக சக்தி திவ்யமானதும் நித்தியமானதும் ஆகும். பிரம்மாவின் பகலிலும் இரவிலும் தோன்றி அழியும் இந்த ஜட இயற்கையின் மாற்றங்களுக்கெல்லாம் அஃது அப்பாற்பட்டதாகும். கிருஷ்ணரது உயர் சக்தி
ஜட இயற்கையின் தன்மைகளுக்கு முற்றிலும் எதிரானது. உயர்ந்த சக்தியும் தாழ்ந்த சக்தியும் 7ஆம் அத்தியாயத்தில் விளக்கப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 7ஆம் அத்தியாயம் இந்த 9ஆம் அத்தியாயம் ரொம்ப சிமிலாரிட்டி இருக்கும். பக்தி தொண்டு பக்தின்னு தான் இருக்கும். அப்ப இதுல என்னது இதெல்லாம் விட்டு ஒரு இடம் இருக்கு, எது பகவானுடைய கோலோக பிருந்தாவனம் இருக்கு. அது அந்த மாத்திரம் அந்த உலகம் வந்து அழிவடையாதது. அது வந்து என்றுமே அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் எல்லாம் பாக்கியெல்லாம் அழிவடையும் போது அப்பகுதி அழிவதில்லை. அதனாலதான் அந்த கோலோக பிருந்தாவனம் போனோம்னு சொல்லிட்டு அதுக்கு வேண்டிதான் நம்ம இவ்வளவு எல்லாம் பிரயத்தனம் பண்றோம். கிருஷ்ணனது உயர் ஆன்மீக சக்தி திவ்யமானதும் நித்தியமானதுமாகும். பிரம்மாவின் பகலும் இரவிலும் தோன்றி அழியும் இந்த ஜட இயற்கையின் மாற்றங்களுக்கெல்லாம் அது அப்பாற்பட்டது. அது வந்து இதுல எல்லாம் இதுல வரவே வராது, அது அழியவே படாது. அப்புறம் கிருஷ்ணரது உயர் சக்தி ஜட இயற்கையின் தன்மைகளுக்கு முற்றிலும் எதிரானது. உயர்ந்த சக்தியும் தாழ்ந்த சக்தியும் 7ஆம் அத்தியாயத்தில் விளக்கப்பட்டுள்ளது. ஓகே, அப்ப நம்ம வந்து 8.21 இருந்து நம்ம அடுத்த கிளாஸ்ல நம்ம பார்ப்போம்.